ஓகே, இன்டராக்டிவ் செஷனா எடுத்துட்டு போகணும். இனிமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரபுஜி வந்து எல்லா செஷன்ஸுமே வந்து ஸோ டிவோட்டிஸ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்டராக்டிவா எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்காரு. ஸோ இன்டராக்டிவ் செஷனா எடுத்து இனிமே வந்து ஸோ அதனால் நீங்களும் வந்து ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணணுன்றது என்னுடைய வேண்டுகோள். ஸோ உங்களுக்கு என்ன தெரியறதோ சொல்லுங்க. அது ஒன்றும் தப்பாயிட்டா கூட நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஆனா வந்து முயற்சி பண்ணணும். ஸோ முயற்சி பண்ணாம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து என்ன தெரிஞ்சின்றோன்றதே நமக்கு தெரியாது. அதனால வந்து ஸோ நம்ம வந்து புரிஞ்சிக்கணும். ஸோ இந்த ஸ்லோகங்கள் மாத்திரம் ஒரு வாட்டி வாசிச்சிடலாம். நேற்றைய ஸ்லோகங்கள் வந்து நம்ம ஸ்லோகமே வாசிக்கல. ஸோ ஒன்லி அதனுடைய பர்பட்னுடைய அந்த எத்தனாவது ஸ்லோகம் அதனுடைய மீனிங்ஸ் மாத்திரம்தான் நம்ம வந்து அதுல என்ன சாராம்சம் இருந்தது மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்றேன் நானு. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நேத்து நம்ம ஸ்லோகங்கள் என்னென்ன வாசிச்சோன்றத ஒரு வாட்டி ஹைலைட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோகங்கள் ரிசைட் பண்ணிட்டு நம்ம அந்த அடுத்த இதுக்கு போகலாம். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேத யுஜுத்சவஹ மாமகா பாண்டவாச்சைவ கிம குருவத சஞ்சயா. அதாவது என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகாக வைக்கிறார் யாரு நம்ம திருதராஷ்டிரர் வந்து. சோ என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவனுடைய பிள்ளைகளும் ஒன்று கூடி, அதாவது யூத் சபஹா அப்படின்னாக்கா யுத்தம் புரிவதற்காக ஒன்று கூடினார்களே. கிம் மீன்ஸ் என்ன, கிம குருவத்த சஞ்சயா என்ன செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து கேட்கின்றார். ஸோ அவருக்குடைய பேசிக்கா பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு ஒன்று அந்த தர்மக்ஷேத்திரத்தினுடைய மகிமை வந்து தர்மத்தை நிலைநிறுத்துவாங்க இல்லையா, அந்த பயம் உண்டு அவருக்கு. தன் பிள்ளைகளே எல்லா இதுலயுமே வந்து இருக்கணும்ன்ற அந்த பேராசை உண்டு. ஸோ அதனால பாண்டுவின் பிள்ளைகள் மேல பொறாமை உண்டு அவருக்கு. அதாவது என்வியஸ்னஸ் சொல்லுவாங்க, அது பீக் ஆஃப் த பொறாமை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்கிட்ட மட்டும்தான் எல்லாம் இருக்கணும், பிரத்தியார்கிட்ட எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு எண்ணம். இப்ப நம்ம கிட்ட ஒரு 2 வீடு இருக்குன்னா அடுத்தவங்க கிட்ட ஒரு பெரிய கார் இருந்தாக்கா அந்த காரு நம்ம கிட்டதான் வந்து இருக்கணும். சோ நம்ம கிட்டயும் வேற கார் இருக்கும், ஆனாலும் அந்த கார் நம்ம கிட்டதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதாவது அடுத்தவர்களுக்கு இருந்தாக்கா அது பாத்தீங்கன்னாக்கா சகித்து கொள்ள முடியாத ஒரு தன்மை வந்து பாத்தீங்கன்னாக்கா என்வியஸ்னஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. பொறாமையினுடைய ஹையஸ்ட் லெவல் அப்படின்னு சொல்லலாம். சோ அதுக்கப்புறம் வந்து பாண்டுவின் புத்திரர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை அறிந்தவர்கள். அதனால அவங்க விட்டு கொடுத்துட்டு போயிட்டா நம்ம பிள்ளைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லபடியா இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து அவருக்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவருக்கு. யாருக்கு, திருதராஷ்டிரனுடைய மனநிலை இதுதான். நெக்ஸ்ட் சஞ்சய உவாச்ச, அந்த மனநிலை உணர்ந்த சஞ்சயன் பாத்தீங்கன்னாக்கா திருஷ்டாது பாண்டவா நீக்கம் யூடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியம் உபசங்கம்யா ராஜா வச்சனம் அப்ரவீத்து. சோ அவரை உற்சாகப்படுத்துவதற்காக பாத்தீங்கன்னாக்கா யாரே திருதராஷ்டிரை உற்சாகப்படுத்துவதற்காக இங்கே ராஜா என்று குறிப்பிடப்படுவது துரியோதனனை தான். சோ அதாவது அவன் உண்மையிலே ராஜா கிடையாது, ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் ராஜா தான் இல்லையா. சோ அவன் இன்னும் அந்த பதவியை ஏற்கவில்லை. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல போர் முனையில வந்து அவன் தான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ். அதனால வந்து அவனை ராஜா அப்படின்னு அழைக்கும் பொழுது இவருக்கே மனசு வந்து குளிர்ந்து போகும். சோ ராஜா வச்சனம், அதாவது பேச ஆரம்பிக்கிறார். ஆச்சாரியம் உபசங்கம்யா, அதாவது ஆச்சாரியரை அணுகி பாத்தீங்கன்னாக்கா அவரிடம் நெருங்கி பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து இனிமே பேச ஆரம்பிப்பார். ஆக்சுவலி பாண்டவர், அதாவது திருஷ்டுவாது பாண்டவா நீக்கம், பாண்டவர்களுடைய வியூகம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய படையினுடைய வியூகத்தை பற்றி விவரிக்க ஆரம்பிக்க போகின்றார் ஆக்சுவலி. சோ அதை பத்தி சொல்ல போகின்றார்.
சோ திருதராஷ்டிரனுக்கு பிறவியிலே குருடு, அவனுக்கு ஞான கண்களும் கிடையாது அவனுக்கு ஆக்சுவலி. சோ பஷ்யைதாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரியம் மகதிம் சமோம் வியூடாம் திருபத புத்திரேனாம் தவ சிஷ்யேனா தீமதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பஷ்யைதாம் பாண்டு புத்திரர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆச்சாரியா மகதிம் சமும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அதாவது அணிவகுத்திருக்கக்கூடிய அந்த அந்த படை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமா இருக்கு அப்படிங்கிறது வந்து வியூதம். அந்த வியூகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா துருபத புத்திரேன், அதாவது பாத்தீங்கன்னா திருஷ்டத்யும்னால் அவன் தான் பாத்தீங்கன்னாக்கா அந்த தளபதியாக. இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா தளபதி ஒருத்தர் தான், இந்த பக்கம் தளபதி எல்லாம் மாறிண்டே வருவாங்க ஆக்சுவலி. சோ அவருடைய தீமதி பாத்தீங்கன்னாக்கா இன்டெலிஜென்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனமான படையை வந்து அவனுடைய அமைப்பு பாத்தீங்கன்னாக்கா படையினுடைய அமைப்பை வந்து நீங்களே பாருங்கள் அப்படின்ட்டு சொல்லுவார். இது எதுக்காக சொல்றாருன்னாக்கா அவனுக்கும் போர் வித்தையை கற்றுக் கொடுத்தவர் துரோணாச்சாரியார் தான். அவராலே வந்து இவர் கொல்லப்படுவார் என்பதும் வந்து அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதாவது அவனால் அவருடைய மரணம் ஏற்படும் என்று தெரிந்தும் அவனுக்கு அனைத்து போர்க்கலையுமே கற்றுக் கொடுத்தார். அது தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்காக துரியோதனன் இவ்வாறு பேசுவான் ஆக்சுவலி. அத்ரசூர மகேஷ்வாஷா பீமார்ஜுன சமாயுதிகி, அதாவது பீமனும் அர்ஜுனும் பாத்தீங்கன்னாக்கா சமபலம் உடையவர்கள் அந்த பக்கத்துல. யுயுதானோ விராடஷ்ச துருபதஷ்ச மகார, அதை தவிர்த்து யுயுதானன் மற்றும் துருபதன், துருபதன் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரௌபதியுடைய தந்தை, அவர்கள் எல்லாமே மகாரதர்கள் என்று அழகாக விவரிப்பான். திருஷ்டகேது சேக்கிதான காசிராஜ்ய வீரியவான் புருஜித் குந்தி போஜஸ்ய சைபஸ்ய நரபுங்கவக, அதை தவிர்த்து திருஷ்டகேது சேக்கிதான் காசிராஜன் வீரியவா, அதுக்கப்புறம் புருஜித் குந்தி போஜன் சைபஸ்யன். குந்தி போஜன் வந்து பாத்தீங்கன்னா குந்தி அவங்களுடைய ஃபேமிலி அந்த இது. சோ அவங்களும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது மகாரதர்கள், அவர்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் தரப்புல இருக்காங்க அப்படிங்கறது வந்து எடுத்து சொல்வான். யுதாமன்யு விக்ராந்த உத்தமௌஜுஷ்ய வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேஷ்ச சர்வ ஏவ மகாரதக. யுதாமன்யு இருக்கான், விக்ராந்த இருக்கான், உத்தமௌஜன் இருக்கின்றான், அதுக்கப்புறம் சௌபத்ரன் அதாவது சுபத்ரனுடைய மகனான அவன் பாத்தீங்கன்னாக்கா அபிமன்யு இருக்கின்றான், திரௌபதியினுடைய பிள்ளைகள் 5 பிள்ளைகளும் இவர்கள் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா மகாரதர்கள் அப்படிங்கறது வந்து கிரேட் சேரியட் ஃபைட்டர்ஸ் அப்படிங்கறது வந்து அழகா வந்து விவரிக்கின்றான். அஸ்மாக்கம் து விவசத்தே தான் நிபோதி திவோச்சதமா நாயகா மாம சைன்யஸ்ய சம்ஞார்த்தம் தன் அப்ரவிமீதே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா he is the best of brahmanas. யாரு நம்ம இவர் யாரு துரோணாச்சாரியார். ஃபார் யுவர் இன்ஃபர்மேஷன், அவர் உங்களுக்கு நான் இதை ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு செய்தியாக விளக்குகின்றேன். லெட் மீ டெல் அபவுட் கேபிட்டன்ஸ் ஹூ ஆர் ஸ்பெசிபிகலி குவாலிஃபைட் டு லீட் மை மிலிட்டரி ஃபோர்ஸ். இப்ப வந்து அவனுடைய தரப்புல இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து சொல்லணும்னு வந்து விவரிக்கின்றான். நம்ம பக்கம் பாத்தீங்கன்னா பவன்னா அவரையே குறிக்கின்றது, அதாவது நீங்கள் இருக்கின்றீர்கள், பீஷ்மர் இருக்கின்றார், கர்ணன் இருக்கின்றான், கிருபாச்சாரியா பாத்தீங்கன்னாக்கா துரோணாச்சாரியாருடைய தங்கையை கணவர் ஆக்சுவலி சமிதிஞ்சய, அஸ்வத்தாமன் இருக்கின்றான், விகர்ணன் இருக்கின்றான், சௌமதத்தன் இருக்கின்றான். இத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிரேட் பர்சனாலிட்டிஸ் எல்லாருமே நம்ம தரப்புலயும் வந்து இருக்கின்றார்கள். அந்ய ஏச்ச மகாபாவ சூர மத் அர்த்தே த்வக்த ஜீவிதா, இந்த வார்த்தை ரொம்பவுமே வந்து இம்பார்ட்டன்ட். த்வக்த ஜீவிதா அப்படின்னாக்கா அதாவது இவனுக்காக மத், அதாவது தனக்காக பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து உயிரை விடுவோம் தயாராக இருக்கு. ப்ரிப்பேர் டு ரிஸ்க் தேர் லைஃப் அப்படின்னு சொன்னான். உயிரை பணம் வைத்துதான் இந்த போருக்கு வந்திருக்கிறார்கள் என் தரப்பில் இருப்பவர்கள் என்பதை அவன் வந்து சொல்லும் பொழுது இது வந்து சூசகமாக ஒன்று விளக்குகின்றது, அவனுக்கு பயம் உள்ளுக்குள்ளே இருக்கின்றது. இரண்டாவது வந்து தன் தரப்பில் இருப்பது அதர்மம் என்று அவனுக்கு தெரியும், ஆனால் அவன் வெற்றி கொள்வதும் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல சாத்தியம் வந்து கம்மியா இருக்குன்றத வந்து அவனுக்கே புரிய ஆரம்பிக்கின்றது. அதனால்தான் அவனுடைய ரிசல்ட், அதாவது இந்த போருடைய முடிவை வந்து அவன் பாத்தீங்கன்னாக்கா தனக்காக போர் புரிய வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வேறு, தனக்காக உயிரை விட வந்திருக்கின்றார்கள் என்றால் கண்டிப்பாக இவர்கள் தரப்பில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னாக்கா தோல்வி என்பது நடக்கும் என்பதை அவனாலேயே யூகிக்க முடிகின்றது. சோ சர்வ யுத்த விசாரதக நானாசஸ்திர பிரஹரானக சர்வ யுத்த விசாரதக அப்படிங்கிறது வந்து சொல்ல. there are many heroes, அதாவது பாத்தீங்கன்னா நிறைய, அதாவது ஹீரோஸ்னாக்கா அதாவது மகாபாகுன்னு சொல்லுவாங்க, அதாவது பெரும் புஜங்களை உடையவர்கள், போரில் வீர சாகசங்களை புரிபவர்கள், அப்படிப்பட்டவர்கள் who are prepared to lay down their lives
for my sake, எனக்காக உயிரை விடவும் அவர்கள் எல்லாம் தயாராக வந்திருக்கின்றார். ஆல் ஆஃப் தெம் ஆர் வெல் எக்யூப்ட். எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவரவர்களுக்கு வந்து போர் புரிவதற்கான ஆயுதங்களோட பாத்தீங்கன்னாக்கா தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அண்ட் தே ஆர் எக்ஸ்பீரியன்ஸ் இன் த மிலிட்டரி சயின்ஸ். அதாவது பாத்தீங்கன்னா போர்க்கலையில் அவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே அவர்கள் இந்த செயல்பாடுகள் எல்லாம் ஈடுபட்டு இருக்கின்றார். அவர்களுக்கு முந்தைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படிங்கறத வந்து மீண்டும் வந்து இங்கே எடுத்துரைக்கிறான். அபரயாப்தம் தத் அஸ்மாக்கம் பலம் பீஷ்மாபி ரக்ஷிதம் பரயாப்தம் இதம் ஏதஷாம் பலம் பீமாபி ரக்ஷிதம். அபரயாப்தம் மீன்ஸ் அதாவது பாத்தீங்கன்னா இம்மெஷரபிள், அளவிட முடியாது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் தரப்பில் அஸ்மாக்கம் அதாவது அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய பலம் அதாவது போர்னுடைய படையினுடைய பலத்தை பற்றி சொல்கின்றான். பீஷ்மருடைய ரட்சணையில் இருக்கின்றது, பர்ஃபெக்ட்லி ப்ரொடெக்டட் அப்படின்னு சொல்றான். அவருடைய அதாவது எதிர்த்தரப்புல இருக்கிறவங்கள பாத்தீங்கன்னாக்கா பலம் வந்து பாத்தீங்கன்னாக்கா குறை ஏதம் தேஷாம் பலம் பீமாவி ரக்ஷிதம். பரயாப்தம் என்றால் அளவிட முடியாது, அளவிட அதாவது 7 அக்ரோனி சேனைகள் தான் அவங்களுக்கு இருக்கு, லிமிட்டட் அப்படிங்கறது வந்து இங்க சுட்டி காட்டுகின்றான். அந்த லிமிட்டடான அந்த படையை கூட பாத்தீங்கன்னாக்கா பீமா வந்து பாத்தீங்கன்னாக்கா பீமனுடைய ரட்சணையில் இருக்கின்றது என்பதை அழகாக விவரிக்கின்றான். அயனேஷு சர்வேஷு யதாபாகம் அவஸ்திதாக பீஷ்மம் ஏவா விராக்ஷந்து பவந்தக சர்வ ஏவஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப பீஷ்மரை மட்டுமே புகழ்ந்து சொல்லிட்டா மிச்சம் இருக்கிறவங்க எல்லாமே மகாரதர்கள் தான். அவர்களையும் பாத்தீங்கன்னா உற்சாகம் ஊட்டணும்ன்றதுக்காக பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கறது எல்லாமே சொல்ல ஆரம்பிப்பான் ஆக்சுவலி. சோ நவ் ஆல் ஆஃப் யூ கிவ் சப்போர்ட் டு தி கிராண்ட் ஃபாதர் பீஷ்மா. அவர் வந்து ஏஜ் ஆயிட்டாரு, அதனால நீங்க எல்லாருமே இந்த அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட்டிவா இருந்து பாதுகாப்பு வழங்கணும் அப்படிங்கறது வந்து அழகா வந்து சொல்றான். அதாவது ஒரு பொலிட்டீஷியன் எவ்வாறு பேசுவானோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா பேச ஆரம்பிக்கின்றான். தஷ்ய சஞ்சயன் ஹர்ஷம் குரு விருத்தஹ பிரிதாமஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சய சங்கம் தத்மௌ பிரதாபவான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு அவன் பேசியதை கேட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா தோல்வி என்பது இவனுக்கு உண்டு கண்டிப்பாக இல்லையா. சோ அதாவது குரு வம்சத்தினுடைய மூத்தவரான அதாவது பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா சங்கை எடுத்து பாத்தீங்கன்னாக்கா பலமாக ஊதுகின்றார். சோ அதாவது சங்கம் தத்மௌ பிரதாபவான். சோ அவனை சந்தோஷிப்பதற்காக பாத்தீங்கன்னாக்கா அதாவது அட்லீஸ்ட் இப்பயாவது அவன் சந்தோஷம் அடையட்டும். சோ இனிமே அவன் எப்ப சந்தோஷம் அடைவான்றது தெரியாது இல்லையா. அதனால இந்த போர்ல வந்து கண்டிப்பா தர்மம் தான் ஜெயிக்கும், பகவானும் அந்த தரப்புல தான் இருக்காரு. அதனால இவர்கள் வெற்றி கொள்வது என்பது சாத்தியமற்றது என்பது அவருக்கு தெரியும். அதனால இந்த தருணத்துல அவனை வந்து மகிழ்விக்கலாம் என்பதற்காக பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சங்கை எடுத்து அவர் வந்து ஊத ஆரம்பிக்கின்றார். தத சங்கஷ்ச பிரேரியஷ்ச பானவானகா கோமுகாக சஹசைவ ஹய ஹந்தோ சா சப்யத துமுலோ பவத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா கான்ஷல் சங்குகள் பறைகள் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேளங்கள் அதுக்கப்புறம் வந்து இது ஹார்ன்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவரவர்கள் கையில் இருந்தது எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா எடுத்து ஊத ஆரம்பிக்கிறாங்க. அதனால கம்பைன்டு சவுண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து அதனுடைய வைப்ரேஷனே வந்து வானத்துக்கு எதிரொலிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு அந்த சப்தம் வந்து இருக்கின்றது. ததஸ்வேதர் ஹயர் யுக்தேஹ மஹதி ஷந்தேன சிதௌ மாதவா பாண்டவா சைவ திவ்ய சங்கோ பிரதாத் மதுஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தரப்புல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அதர் சைட்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தன்னுடைய அதாவது சகோதரர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஸ்டேஷன் அந்த கிரேட் சேரியட் பை த ஒயிட் சவுண்டட் தேர் டிரான்சிடென்டல். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான சங்குகளை அவர்களும் வந்து எடுத்து ஊத ஆரம்பிக்கின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பவுண்ட்ரம் என்பது நம்ம பீமனுடைய சங்கு, பாஞ்சஜன்யம் என்பது பகவானுடைய சங்கு, அதோட பாத்தீங்கன்னாக்கா தேவதத்தம் என்பது அர்ஜுனனுடைய சங்கு, அனந்த விஜயம் வந்து யுதிஷ்டருடைய சங்கு, அதுக்கப்புறம் சுகோஷம் மற்றும் மணி புஷ்பகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நகுல சகாதேவனுடையது. சோ பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சய பவுண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா பிருகோதரக. பிருகோதரன் என்று எதனால் அழைக்கப்படுகின்றான் என்றால் ஹெர்குலன் டாஸ்க். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது வீர சாகசங்கள் எல்லாம் புரிபவன், பெரும் அதாவது நல்ல சாப்பிடக்கூடியவன் பீமன். சோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய சாப்பிடுவான், நிறைய வேலையும் செய்வான்.
சோ அந்த மாதிரி அந்த அந்த அவன் அளவுக்கு யாராலுமே வேலை செய்ய முடியாது. அதனாலதான் அவனுக்கு விருகோதரா அப்படிங்கிற நாமமும் உண்டு. ஆக்சுவலி நிறைய பேருடைய நாமங்களை பற்றி நம்ம வந்து நேத்து பார்த்தோம் இல்லையா? அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹ நகுல சகதேவஸ்ய சுகோ மணி புஷ்பக் சுகோஷா மணி புஷ்பகௌ காஷ்யஸ்ய பரமேஸ்வராஷ சிகண்டி ச மகாரதஹ திருஷ்டத்யும்னோ விராட்டச்ச சாத்யகி சாபராஜிதஹ द्रुपदो द्रौपदेश्चाय सर्वश्च पृथ्वी पाथे சௌபத்ரஸ்ய மகாபாஹோ சங்கம் தத்மௌ பிரதக் பிரதக். அதாவது எல்லாரும் தத்தம் சங்குகளை எல்லாம் எடுத்து ஊத ஆரம்பிக்கின்றார்கள் என்பதை இந்த ஸ்லோகங்களின் வாயிலாக நமக்கு தெரிய வருகின்றது. 19வது ஸ்லோகம் சகோஷோ தார்த ராஷ்டிரானாம் ஹிருதயானி வெதாரயத் நாபஸ்யம் பிருத்விம் சைவ துமுலோ பி பயானுதயன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இவர்கள் தரப்பில் எழுந்த அந்த சங்கநாதங்களை கேட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகளுடைய மனசு பாத்தீங்கன்னாக்கா சிதறலாயிருந்து பயத்தினால் அதனுடைய வைப்ரேஷன் பாத்தீங்கன்னாக்கா வானத்துக்கும் பூமிக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு சப்தம். சோ அந்த சப்தத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஹிருதயங்களே வெடிக்கிற மாதிரி இருந்தது அவங்களுக்கு பயத்தினால் அப்படிங்கிறது வந்து அழகா வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கின்றது. அத வியவஸ்திதான் திருஷ்டுவா தார்த ராஷ்டிரான் கபித்வஜா. இங்க கபி என்பது குரங்கு. ஆக்சுவலி கபித்வஜா அதாவது அவருடைய அந்த அதாவது பாத்தீங்கன்னா ஹனுமனுடைய அந்த எம்பளம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுடைய கொடியில் இருக்குது. பிரவிருத்தே சாஸ்திர சம்பத்தே தனுர் உத்யாமய பாண்டவாக ரிஷிகேஷம் ததா வாக்கியம் இதம் ஏக மஹிபதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா the son of Pandu who was seated in the chariot is marked with a Hanuman flag இல்லையா? took up his bow. அதாவது பாத்தீங்கன்னா அவன் கையில் இருந்த அவனுடைய அம்புயும் வில்லையும் எடுத்துட்டு லுக்கிங் அட் த சன்ஸ் ஆஃப் திருதராஷ்டிரா அர்ஜுனா ஸ்போக் டு ரிஷிகேஷா. அதாவது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து பேச ஆரம்பிக்கின்றான் ஆக்சுவலி அர்ஜுனன். அர்ஜுன உவாச்ச சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயேமி அச்சுதா யாதத் ஏதன ரிஷிகேஷம் யுதோகாமான் அவஸ்திதான் கைர்மயா சக யோத்யவ்யம் அஸ்மின் ரண சம்யுத்தியமே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சேனையோர் உபயோர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சேனைகள் இரு மத்தியத்துல ரெண்டு ரதம் ஸ்தாபயம் ரதத்தை ஸ்தாபிக்கணும் அதாவது நிறுத்தணும். அச்சுதா அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் யாரோடு இந்த போரை பொருந்து முடியும் அதாவது அந்த தரப்புல இருக்கிறவங்க யாரெல்லாம் இருக்காங்க அவன் யுத்தத்துல யாரோடெல்லாம் வந்து போர் புரிய முடியும் என்பதை அவன் பார்க்க வேண்டும் என்று சொன்னதால் இரு படைகளுக்கு மத்தியில பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவானும் பார்த்த சாரதியாகி இருக்கக்கூடிய நம்ம பகவானும் அந்த தேரை எடுத்துக்கொண்டு வெண் குதிரைகளை பூட்டப்பட்ட அந்த தேரை வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு போய் மத்தியில நிறுத்துறாரு ஆக்சுவலி ரிஷிகேஷன் ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் யோயத் சியாமான் அவக்ஷேஹம் யாதே அத்ர சமாகதஹ தாதராத்ரஷ்ட துர்புத்தேர் யுத்தே பிரியா சிகிஷவஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல இருந்து நம்ம அந்த பிபிடில போயிட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணா ஸ்லோகங்களை நம்ம வந்து வாசிக்கலாம். ஸ்லோகம் வேணா ஒரு நாளைக்கு வாசிக்கிறதுல ஒன்றும் கஷ்டம் இருக்காது. பட் எக்ஸ்பிளனேஷன்ஸ் இதுல இருந்து பார்த்துக்கலாம். ஸோ நாம் இப்போ 20th ஸ்லோகம் வரைக்குமே வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ சயின்ஸ் ஆஃப் விக்ட்ரி அதாவது இவர்கள் வெற்றி கொள்வதற்கான அறிகுறிகள் என்ன என்ன அப்படிங்கறது எல்லாத்தையுமே நாம இங்க பார்க்க போகின்றோம். அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணாஸ் பர்சனல் பிரசன்ஸ் கன்ஃபர்ம்ஸ் த விக்டரி இல்லையா? ஸ்வயம் பகவானே வந்து அந்த போர் முனையில இருக்கிறதே இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிக்கான ஒரு அறிகுறி வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறையவே சொல்லலாம். சோ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அதாவது பாத்தீங்கன்னா கடவுளின் உயர்ந்த ஆளுமை. இங்க சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பர்சன் அப்படின்னாக்கா பகவான் வெறுமனே ஆற்றல் கிடையாது அவருக்கு ரூபம் உண்டு அப்படிங்கிறது வந்து திண்ணமாக எடுத்து உரைக்கக்கூடிய ஒரு வார்த்தை இது. ஆக்சுவலி நிறைய இடங்கள்ல வந்து பிரபுபாதர் இத மாதிரிதான் உபயோகப்படுத்தியிருப்பார். அதாவது கடவுளினுடைய உயர்ந்த ஆளுமை அப்படின்னு சொல்லப்படுவது நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். இஸ் த சேரியேட்டர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேர் ஓட்டி. ஜாயசுயே பாண்டு புத்ராயாம் ஏஷம் கிருஷ்ணா as ரிஷிகேஷா directly controls the senses of a pure devotee. அதாவது பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான பக்தர்களுடைய புலன்களை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துட்டு வரார். சோ நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு உத்தமமான பியோர் டிவோஷனல் உன்னதமான பக்தி சேவையில நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது உள்ளுக்குள்ளிருந்தே 9th சாப்டர் 10th சாப்டர் எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது கண்டிப்பாக இது நம்ம படிப்போம். சோ அதாவது
அவர் உள்ளுக்குள்ள இருந்தே நம்மளை வந்து வழி நடத்தி செல்கின்றார். சோ அதனால வந்து ஒரு உத்தமமான பக்தனை நல்வழியில எடுத்துட்டு போகிறது அவருடைய கடமையாகி விடுகின்றது. அதனால நமக்கு தெரிந்தது வெறுமனே பக்தி மட்டும்தான், அதை மட்டும்தான் நாம செய்யணும் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், goddess of fortune பாத்தீங்கன்னா whenever wherever the lord is present, the goddess of fortune is also there. She never leaves without her husband. Therefore all fortune is guaranteed. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் பகவான் இருக்காரோ அங்கெல்லாம் தாயார் இருப்பார். தாயார் எப்பவுமே பகவானை வந்து விட்டு பிரிந்ததே கிடையாது. அதனால எங்கெல்லாம் அதிர்ஷ்ட தேவதை இருக்கின்றாலோ அங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இது செகண்ட் ரீசன். நெக்ஸ்ட் வென்யூ, அதாவது ஸ்தலம், அதாவது ரிஷிகேஷ், அதாவது குருக்ஷேத்ரா இஸ் அ ஹோலி பிளேஸ், அதாவது எஃபெக்ட் ஆஃப் த ஹோலி பிளேஸ் ஆன் த வார் இல்லையா. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரனுக்கு பயம். ஹனுமான்ஜி அந்த அர்ஜுனாஸ் பிளாக், அதாவது பாத்தீங்கன்னா ஹனுமனுடைய அந்த கொடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹனுமனுடைய அந்த இது இருக்கு, அவருடைய சிம்பல் வந்து அங்கு பொறிக்கப்பட்டிருக்கின்றது. சோ அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு வந்து நம்ம தயவு செஞ்சு யாருமே மியூட் பண்ணாதீங்க, அன்மியூட் பண்ணாதீங்க. நான் லாக் பண்ணிட்டேன். ஸோ எனி டவுட்ஸ் நான் அன்மியூட் பண்ண பிறகு நீங்க கேட்கலாம். பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய வருது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிம்பிள் ஆஃப் விஷ்ணு, அதாவது கான்ஷல், அதாவது அனந்த சாரி இது பகவானுடைய இது பாஞ்சஜன்யம். சோ அவர் சங்க ஊதும் பொழுது, சங்கநாதம் எதுக்கு நம்ம வந்து வீட்டுல பூஜைகளுக்கு எல்லாம் நம்ம வந்து உபயோகப்படுத்துகின்றோம்? டு ஹாவ் த குட் வைப்ரேஷன், அதாவது பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து ஸ்ப்ரெட் பண்றது, நெகட்டிவ் எனர்ஜி வந்து பாத்தீங்கன்னாக்கா தூரமாக விலக்கி வைக்கும். ஆக்சுவலி அதுக்குதான் சங்கநாதத்தை நாம் எப்போதுமே உபயோகப்படுத்துவோம். சோ நிறைய வாட்டி அந்த சங்கநாதங்களை உபயோகப்படுத்தும் பொழுது அந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ நம்ம வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது தர்மமான பயஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கு அது வந்து ரொம்பவுமே சப்போர்ட்டிவா இருக்கும். This is indirectly indicated by Bhishma and Pandavas conscience. Next transcendental conscience, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகமான சங்குகள், கிருஷ்ணர்தும் அர்ஜுனர்தும் பாத்தீங்கன்னாக்கா திவ்யமான சங்குகள் என்று உரைக்கப்படுகின்றது. பீஷ்மாஸ் கான்ஷியல் டு பாசிஃபை த துரியோதனா இல்லையா, அதாவது போர்லயும் வெற்றி பெற போறது கிடையாது, அட்லீஸ்ட் இப்பயாவது அவன் சந்தோஷம் அடையட்டுன்றதுக்காக, அதுக்காக உற்சாகப்படுத்துவதற்காக அவருடைய அந்த சங்கநாதத்தை பற்றி சொல்லப்படுகின்றது. அக்னி தேவனுடைய கொடுத்த வழங்கிய தேர் யாருக்கு? அர்ஜுனனுக்கு. சோ அது வந்து அக்னி வந்து பாத்தீங்கன்னாக்கா புனிதத்துவம் என்று சொல்வோம். சோ அக்னி தேவன் கொடுத்த தேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கு அது எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உறுதுணையாக இருக்கும். அதனாலதான் அந்த தேர்னுடைய மகிமை வந்து நம்ம வந்து இங்க பாசிட்டிவ் பாயிண்டா நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ஷேட்டரிங் ஆஃப் த ஹார்ட்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சங்கநாதங்கள் எல்லாம் ஊதும் பொழுது பாத்தீங்கன்னா கௌரவர்களுடைய ஹிருதயங்கள் எல்லாமே சிதறி போயின. பாண்டவர்களுடைய ஹிருதயங்கள் பயமே கிடையாது அவங்களுக்கு. என்ன, அவங்களுக்கு கான்பிடன்ஸ் இருக்கு. அவர்கள் தரப்பில் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா இருக்கார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. அதனால வந்து எப்படி இருந்தாலும் பகவான் பார்த்துப்பார், நம்ம கடமையை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒண்ணு மட்டும்தான் அவங்களுக்கு இருந்தது. சோ அதனால வெற்றி வாகை சூடுவதற்கு பாண்டவர்கள் தரப்பில் பாத்தீங்கன்னாக்கா அதிகமான வாய்ப்புகள் இருந்தது. நெக்ஸ்ட் அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆஃப் த பேட்டில் ஃபீல்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இரு தரப்பினுடைய படையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பார்க்கின்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 21 verse அர்ஜுனா கால்ஸ் லார்ட் as அச்சுதா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தவறி விழாதவர். இந்த பௌதீக இயற்கையில வந்து நாம் எல்லாருமே திரும்பி வந்திருக்கோம். நாம் எல்லாருமே ஃபாலபிள் சோல்ஸ், அதாவது கண்டிஷனல் சோல்ஸ், கட்டுண்ட ஆத்மாக்கள். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை, அதாவது பாத்தீங்கன்னா நிர்குணவாதி, 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர், இந்த பிரபஞ்சத்தை படைத்தவர் அவரே ஆயினும் அவரே பாத்தீங்கன்னா அவர் சுதந்திரமானவர் அப்படிங்கறது வந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய 10வது அத்தியாயத்துல எல்லாம் நம்ம படிப்போம் இல்லையா. he never falls in his affection for his he never fails in his affection for the devotees. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களுக்கு அனுகிரகம் வந்து வாரி வழங்கக்கூடியவர் வந்து பகவான். So Lord Krishna out of love and causeless mercy accepted portion of the charioteer, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பார்த்தனுக்கு சாரதியாக இருப்பதை வந்து அவர் ஏற்றுக்கொண்டார். அதாவது எதனால் என்றால் பார்த்தன் மீது இருந்த அவருக்கு இருந்த அளவு, அதாவது பாத்தீங்கன்னா அன்பு, அவனும் அதே மாதிரி இருந்ததுனால அதையே அவர் வந்து ரெசிப்ரோகேட், அதனால காரணமற்ற கருணை, அவருடைய கருணைக்கு எந்த காரணமுமே கிடையாது. சோ அந்த கருணையால பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பார்த்த சாரதியாக இருப்பதற்கு அந்த பாத்திரத்திற்கு அவர் வந்து அக்செப்ட் பண்ணியாச்சு. லார்ட் கிருஷ்ணா டேக்ஸ் பிளஷர் இன் சர்விங் இஸ் அன்அலாய்டு பியூர் டிவோட்டீஸ், அதாவது அலாய்டு மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா கலங்கம். சோ அலாய் என்றாலே காம்பினேஷன் ஆஃப் 2-3 எலிமெண்ட்ஸ் இல்லையா. நம்ம கூட பாத்தீங்கன்னாக்கா
பாத்திரம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இப்ப பித்தளை பாத்திரம் செய்யறோம், அது வெங்கல பாத்திரம் செய்யறோம், அதுல கொஞ்சமா வேற ஏதோ கூட கலக்குறாங்க இல்லையா? ஆனா எந்த கலப்படமும் இல்லாம இருக்கிறது தான் அன்அலாய்டுன்னு சொல்லுவாங்க. அதனால அப்படிப்பட்ட உத்தமமான பக்தர்கள், அதாவது மனசுல எந்த விதமான கலங்கங்கள் இல்லாமல், அதாவது அழுக்குகள் இல்லாமல், பொறாமை, அதுக்கப்புறம் பேராசை, இந்த மாதிரியான இந்த கலங்கங்கள் எல்லாத்திலிருந்து விடுதலை அடைந்தவர்கள். in any position is supremacy is never challenged. அதாவது எந்த ஒரு நிலையிலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய உயர்ந்த ஆளுமையை பற்றி நாம் எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா சேலஞ்ச் பண்ணவே முடியாது. he is the அனாதி, he is the ஆதி அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அதாவது ஆதி அந்த மற்றவர், அதாவது அவருக்கு முதல் எது முடிவு எதுன்றது நமக்கு தெரியாது, அவருடைய நடுவும் எது என்று தெரியாது என்று 10வது அத்தியாயத்துல நம்ம அழகா படிக்கிறோம் இல்லையா? சோ அதனால he is the highest authority. ஈஸ்வர பரம கிருஷ்ணஹ சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வ காரணம், அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் நம்ம கோவிந்தர். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரம்ம சமீதால பாத்தீங்கன்னா ஈஸ்வரா அப்படின்னாலே கண்ட்ரோலர் அப்படின்றது பேர். அதுக்கு மீனிங் அதாவது அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர் அவர். அதாவது அனாதி காலத்தின் முதல்ல தோன்றியதே அவர் தான், அதுக்கப்புறம் தான் இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் அவர் படைத்தார் அப்படிங்கிறது நாம பிரம்ம சமீதால ரொம்ப அற்புதமான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிற வேதங்கள் பத்ம புராணத்திலையும் சரி, பிரம்மாண்ட புராணத்திலையும் சரி ரெஃபரன்சஸ் எல்லாமே உண்டு. ஸ்வேதேஸ்வர உபனிஷத் இதுல எல்லாமே நிறைய ரெஃபரன்ஸ்கள் உண்டு ஆக்சுவலி. சோ நமக்கு எப்பயாவது டைம் இருந்தா அப்ப நம்ம அதை பார்க்கலாம். 23 அர்ஜுனா பிகம் being a pure devotee has no desire to fight. அவனுக்கு போர் செய்யணும்ன்ற அவசியமே அவனுக்கு இல்ல. அவன் ஒரு உன்னதமான பக்தர்கள் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சாந்த தன்மை, ஒரு உயிரை கொள்வது பாவம், இந்த மாதிரி சுபாவத்தோட தான், கருணை உள்ளம், இதெல்லாமே இருக்கும் பக்தர்களுக்கு, the qualities of a devotee இல்லையா? அதனால அவனுக்கு போர் புரியணும்ன்ற அந்த எண்ணமே அவனுக்கு கிடையாது. wanted to see how much they, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் அந்த பக்கம் இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக தான் அந்த ரதத்தை மத்தியில எடுத்துட்டு போய் விட சொல்றார். ஆக்சுவலி were bent upon demanding an unwanted war. அதாவது தேவையற்ற இந்த போரை யாரெல்லாம் போர் புரியணும் என்று விரும்பி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே அந்த சென்டர் ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னா 2 படைகளுக்கு மத்தியில போயிட்டு நிறுத்த சொல்கின்றார் ரதத்தை. he wanted to see the supporters who want to please the evil minded Duryodhana and estimate their strength not for the peace proposal. அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரியோதனனுக்கு எப்படி இருந்தாலுமே சண்டை புரிந்து நாட்டை, அவனுக்கு ரொம்பவுமே நம்பிக்கை, பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் சாகாத வரம் பெற்றவர், அவர் விரும்பும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தானாக அவருக்கு மரணம் வராது, அவரே மரணத்தை எப்பொழுது ஏற்கணும்ன்ற அந்த வரத்தை பெற்றவர் அவருடைய தந்தையிடம் இருந்து, சந்தனு மகாராஜா கிட்ட இருந்து. அதனால வேண்டிய விரும்பும் நேரத்தில் வரத்தை பெற்றவர் மரணத்தை. சோ அதனால அவர் பீஷ்மர் பாத்தீங்கன்னா இறப்பதற்கு சிகண்டி அவர் தன்னுடைய ஆயுதங்களை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தானம் செய்த பிறகுதான் அவர் மரணத்தை ஸ்வீகரிக்க முடியும். அது வரைக்குமே அவரால் மரணம் ஏற்படாது, அந்த கான்பிடன்ஸ். அதே மாதிரி துரோணாச்சாரியாரும் இந்த கிரேட் பாத்தீங்கன்னாக்கா அவரும் போர், அதாவது குரு, சோ அதாவது போர்க்கலையை கற்றுக் கொடுத்த குரு. சோ அவரை மிஞ்சுவது என்பது கஷ்டம். சோ அவன் தரப்புல எல்லாருமே ஸ்ட்ராங் பீப்புள் தான் அப்படிங்கிறது அவனுக்கு அதுவே ஒரு கான்பிடன்ஸ். கர்ணன், சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு சமமானவன் அவன். சோ அதனால இவர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நம்மளால நம்ம கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்ற அந்த கான்பிடன்ஸ் அவனுக்கு. சோ அவனா வெற்றி கொள்ள முடியாது, அவன் மேல அவனுக்கு கான்பிடன்ஸ் கிடையாது, இவர்கள் மேல இருக்கக்கூடிய கான்பிடன்ஸ்னாலதான் அவன் இந்த யுத்தத்திற்கே அவன் தயாரானான். சோ அதனால அவனுடைய, அதாவது பாத்தீங்கன்னா அவனுக்கு மைண்டே பாத்தீங்கன்னாக்கா பேராசை, இந்த இது அடுத்தவர்களை பாத்தீங்கன்னா, அதாவது பாண்டவர்கள் தரப்புல யாருமே இருந்துக்க கூடாது இந்த பிரபஞ்சத்துல, அப்படி ஒரு அதாவது அவனுடைய எண்ண ஓட்டம் அந்த மாதிரி. அவன் எப்பொழுதுமே, அதாவது பாத்தீங்கன்னா தூது வந்த கிருஷ்ண பரமாத்மாவை கூட, அமைதி தூது கூட அவன் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. சோ அதனால அவர்களுடைய மனநிலைகள், அவர்கள் யாரெல்லாம் அந்த பக்கம் இருக்காங்கன்றத பார்க்கணும்ன்றதுக்காக பாத்தீங்கன்னா அர்ஜுனன் எடுத்துரைக்கின்றார். அதுக்கப்புறம் 24 வர்ஸ்ல இருந்து 27 வர்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னாக்கா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபாதர், மதர், கிராண்ட் ஃபாதர், வெல்விஷஸ், அதாவது அந்த பக்கம் யார் யார் இருக்காங்கன்றது கனெக்ஷன்ஸ், ரிலேட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் அவருடைய குரு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பாட்டனார், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய நண்பர்கள், அவர்களுடைய குழந்தைகள், அதுக்கப்புறம் வெல்விஷஸ் நம்மளுக்கு வேண்டியவர்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஃபாதர் அண்ட் மதர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபாதர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா அந்த தரப்புல இருக்கக்கூடிய தந்தைமார்கள், பாட்டன்மார்கள், ஸோ ரிலேஷன்ஷிப்ல மேட்டர்னல் அங்கிள், அதாவது பாத்தீங்கன்னா சகுனி பாத்தீங்கன்னாக்கா துரியோதனுக்கு தாய் மாமனாக இருந்தாலும் இவருக்கும் ஒரு வகையில மாமன் முறைதான் இல்லையா?
அதே மாதிரி சல்லியனும் அந்த பக்கம் தான் இருக்கான். சோ அது மாதிரி அதர் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து சுத்தி இருக்கிறத வந்து பார்க்கின்றான். குடாகேஷா அர்ஜுனனுக்கு இன்னொரு நாமம் என்னன்னாக்கா தூக்கத்தை வென்றவன் அவன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அஜ்ஞானம் என்னும் அந்த அதாவது தூக்கத்தை வென்றவன் அவன். இருளிலே கூட பாத்தீங்கன்னா அவன் வந்து போர் புரியக்கூடிய வல்லமை பொருந்தியவன் அவன். சவ்ய சாஷியன் என்று பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல நம்ம படிப்போம். சோ ஒன் ஹூ கான்குயர்ஸ் ஸ்லீப், அதாவது தூங்காமலே அவன் வந்து கண்டினியூஸா வந்து போர் புரியக்கூடிய அந்த அளவுக்கு வல்லமை புரிந்தியவன் தான் யாரு அர்ஜுனன். சோ அதனால உறக்கம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அறியாமைக்கு இங்கே ஒப்பிடப்பட்டுள்ளது. அப்படின்னா அவன் வந்து ஞானத்தில் அவன் வந்து நிலை பெற்றவன் என்பதை வந்து இந்த இடத்துல வந்து ஹைலைட் பண்றாங்க. அர்ஜுனா ஆல்வேஸ் திங்ஸ் ஆஃப் கிருஷ்ணா சிமிலர்லி சிமிலர்லி டிவோட்டிஸ், அதாவது சமாதி நிலை. சோ சமாதி நிலை பாத்தீங்கன்னாக்கா இரண்டு விதமான யோகங்கள்னால வரக்கூடியது. ஒன்று தியான பயிற்சிகளால வந்து ஞானத்தை விருதி செய்து கொண்டு தியான பயிற்சியால் ஒருவர் வந்து இந்த ஆக்ஞா சக்கரத்துல வந்து மனதை நிலை நிறுத்தி பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே அதாவது பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவம் என்றால் நம்ம கண்களால பார்க்க முடியாத அந்த ரூபத்துல வெறுமனே சக்தி ரூபத்துல வந்து பகவானை சேவிக்க கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து மனசை வந்து நிலை நிறுத்தி அதுக்கப்புறம் வந்து எல்லா புலன்களுடைய செயல்களை எல்லாம் கட்டுப்படுத்தி எப்படி ஆமை தன் கூட்டுக்குள்ள அனைத்தையுமே வந்து இழுத்து வச்சுட்டு கட்டுப்படுத்திக்கிறதோ அந்த போக்கஸ்டான நிலையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சியில வந்து நிறைவு பெறும் பொழுது அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை என்று சொல்லப்படுகின்றது. ஆனா அதே ஒரு பக்தனுக்கு இந்த மாதிரி செயல்கள் அவசரமே கிடையாது. தூய பக்தி சேவை வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசுல பகவானை நினைக்கணும், அவ்வளவுதான். அவர் நினைச்சுண்டு நம்முடைய கடமைகள் அவருக்கு செய்ய வேண்டிய கைங்கரியங்கள்ல ஈடுபட்டாலே நாமளும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தன் ஹூ பிக்சஸ் இஸ் மைண்ட் ஆன் த லார்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது யார் ஒருவர் மனதை ஸ்திரமாக நிலை நிறுத்தி கொள்கின்றார்களோ அவர்கள் வந்து சமாதி நிலையில் இருக்கின்றார்கள் என்று பொருள். சோ அந்த நிலையில இருக்கும் பொழுது இந்த ஸ்தூல உடல் பாத்தீங்கன்னாக்கா விடுதலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த டிட்டாச்மெண்ட் மோடுக்கு சூக்ஷ்ம உடலும் ஸ்தூல உடலும் ஒன்றாகி வெறுமனே ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவோடு இணையக்கூடிய அந்த கனெக்டிவிட்டியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த யோகம் என்றாலே கனெக்டிவிட்டி தான். அதாவது சிம்பிளி அதாவது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஏற்படக்கூடிய அந்த தொடர்புக்கு தான் யோகம் என்று பெயர். லார்ட் கிருஷ்ணா ரிஷிகேஷா கேன் அண்டர்ஸ்டாண்ட் த ஹார்ட் ஆஃப் அர்ஜுனா, அதாவது அர்ஜுனனுடைய மனதுல என்ன இருக்குன்றதை வந்து பகவானால கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். எவ்வாறு என்றால் அனைவருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா ரூபத்துல உட்கார்ந்து இருக்கார் இல்லையா. நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் வெளியில இருக்கிறவங்களுக்கு தெரியறதோ இல்லையோ பகவானுக்கு கண்டிப்பாக தெரியும். பார்த்தா அதாவது பாத்தீங்கன்னாக்கா சன் ஆஃப் பிரிதா குந்தியினுடைய மகன். So being a friend and son of Kundi agreed to be his charioteer. Krishna jokingly said, just behold, see with attention. He didn't expect him not to fight being a son of Pritha. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சண்டை போடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் நினைக்கவே இல்லை. எஸ், போர் முனைக்கு வந்த பிறகு நம்ம சண்டை அதாவது போர் தொடுக்க மாட்டேன் யுத்தம் புரிய மாட்டேன் என்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வீணான ஒரு கூற்றுகள். அதை வந்து அவர் ஏத்துக்கொள்ளவே இல்லை. அவர் அர்ஜுனா குட்சி ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அந்த தரப்புல கிராண்ட் ஃபாதர்ஸ் லைக் சோமதத்தா பீஷ்மா, டீச்சர்ஸ் லைக் துரோணாச்சாரியா கிருபாச்சாரியா, அதுக்கப்புறம் மேட்டர்னல் அங்கிள் சல்லியன் சகுனி, அதுக்கப்புறம் பிரதர்ஸ் லைக் துரியோதனனுடைய தம்பிமார்கள் எல்லாருமே, அதுக்கப்புறம் சன்ஸ் லைக் லக்ஷ்மணா துரியோதனனுடைய மகன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ் லைக் அஸ்வத்தாமா, வெல்விஷஸ் லைக் கிருத்தவர்மா அண்ட் மெனி அதர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ். இவங்க எல்லாருமே அந்த தரப்புல இருக்கிறது எல்லாருமே பாக்குறார். அர்ஜுனா சீயிங் தெம் ஆல் இஸ் ஓவர்லன் வித் கம்பேஷன், அதாவது கருணையால பின்வருமாறு பேச ஆரம்பிக்கின்றார். இதுதான் வந்து அடுத்த பார்ட் 28 ஸ்லோகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் எதற்காக போர் புரிய மாட்டேன் என்று சொன்னதற்கான அந்த விளக்கங்களும் அதற்கு பகவான் வந்து 2ஆம் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா ஆன்சர்ஸும் கொடுப்பார். சோ அவன் வந்து 5 காரணங்களை கூறுகின்றான் இதனால நான் போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு. சோ அது என்னென்ன காரணங்கள் என்பது அதனால என்ன ப்ராப்ளம்ஸ் வரும் என்பதையும் வந்து விளக்குகின்றான். So Arjuna's mind reels thinking about how this battlefield finish his family and his tradition. அதாவது குரு வம்சமே வந்து அழிந்து போயிடும்ன்றது வந்து அவனுக்கு உணர ஆரம்பிக்கின்றான். He sees great sinful reactions awaiting him. அதாவது ஒரு உயிரை கொல்வது பாவம் இல்லையா. சோ அதனால எத்தனையோ உயிர்கள் இங்க பலியாக போகின்றது, அந்த பாவம் எல்லாம் நமக்கு தானே வந்து சேரும் அப்படிங்கறத வந்து நினைக்கின்றான். If he kills his family members, feeling it better to be killed unharmed than to fight. அதாவது ஆயுதமின்றி அவர்களால் கொல்லப்படுவதே சாலச் சிறந்தது, அவர்களிடம் நான் சரணாகதி அடைந்து விடுகிறேன் என்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிக்கிறார் அர்ஜுனன். இஸ் மைண்ட் ஓவர்வெல்ட் வித் கிரீஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா
மனதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து கவலை, கிரீஃப் என்றால் கவலை. காஸ்ட் அசைட் இஸ் பவ், அதாவது பாத்தீங்கன்னா தன் கையில் உள்ள வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எறிந்து விட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த ரதத்திலே வந்து உட்கார்ந்து விடுகின்றான். இதுதான் வந்து அந்த 28வது ஸ்லோகத்துல இருந்து 46வது ஸ்லோகம் வரைக்கும் இருக்கக்கூடிய சாராம்சம். சோ இப்போ ஒவ்வொன்னா நம்ம வந்து இதுல பார்க்கலாம். அர்ஜுனாஸ் ரியாக்ஷன் ஆஃப்டர் சீயிங் த ரிலேட்டிவ்ஸ், அதாவது உறவினர்களை எல்லாம் பார்த்த பிறகு அர்ஜுனன் என்ன நினைக்கிறான் என்பதை வந்து அவன் எவ்வாறு அதை வந்து அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்றான் அப்படிங்கறத வந்து பார்க்கிறோம். அவனுடைய சிம்டம்ஸ், அறிகுறிகள் எல்லாம் பார்க்கிறோம். லிம்ஸ் ஆஃப் த பாடி குவெரிங் அண்ட் மை மவுத் இஸ் டைங், அதாவது உடல் எல்லாம் நடுங்குகின்றது, அதோட வாய் வந்து உலர்கின்றது அப்படிங்க, அதாவது உலர்ந்து போகக்கூடிய அந்த தன்மை, அதாவது வறண்டு போகக்கூடிய அந்த தன்மைக்கு செல்கின்றது என்று சொல்கின்றான். இதற்கு காரணம் என்னன்னா சிம்பதி, அதாவது கம்பேஷன், கருணையால். ஓவர்வெல்ம்டு பை த கைண்ட்னஸ், அவன் வந்து ஒரு பக்தன் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா சாஃப்டான ஹிருதயத்தை கொண்டிருப்பவன் தான் இல்லையா, கருணையின் பால். அடுத்தவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா துன்புறுத்தக்கூடாது என்ற எண்ணம் கொண்டவன். சோ அந்த அன்பால பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாரையும் நம்ம கொல்லணுமா அப்படிங்கறது வந்து அந்த ஆலோசனை வருகின்றது. foreseeing their imminent death symptoms not due to the weakness, அவனுக்கு பயம் எல்லாம் கிடையாது. எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே இறந்து போய்விட்டால், எல்லாருமே நம்மளுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாமே இல்லையா, அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இறந்து போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா நம்ம இங்க இந்த உலகத்துல வாழும் பொழுது பாத்தீங்கன்னா துக்கமாக தான் இருக்கும் இல்லையா. போனவங்களை பத்தி போனவங்களுக்கு எந்த கவலையுமே கிடையாது. ஆனா அவங்க சென்ற பிறகு இங்க இருந்து நாம அவங்க இல்லையே என்று நம்ம ஃபீல் பண்ணுவோம் பாருங்க, அதுதான் ரொம்பவே கஷ்டமான காலம். So due to the weakness, not due to the weakness but due to soft heartedness, அதாவது அவனுடைய ஹிருதயமே வந்து மென்மையானது. A characteristics of a pure devotee of a Lord. அர்ஜுனா astonished to see their fighting spirit. அவங்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே ரெடியா நின்னுட்டு இருக்காங்க போர் புரியறதுக்கு, ஆனா இவனுக்கு தான் அவங்க மேல வந்து கருணையால வந்து போர் புரியறதுக்கு மனசுல சங்கடம். Genuine devotees of Lord has godly qualities, அதாவது தெய்வீகமான அதாவது சுபாவத்தை கொண்டிருப்பவர்கள், இயல்புகளை கொண்டவர்கள் தான் பக்தர்கள் இல்லையா. நான் டிவோட்டிஸ் லேக் சச் குவாலிட்டிஸ், பக்தரற்றவர்களுக்கு இந்த இயல்புகள் வந்து இருப்பது கிடையாது. ஃபர்தர் சிம்டம்ஸ், மேலும் அதனுடைய அறிகுறிகளை பார்க்கின்றோம். பாடி வந்து ட்ரெம்பிளிங், அதாவது உடல் நடுக்கம். அதுக்கப்புறம் வந்து இந்த அதாவது பாத்தீங்கன்னா இந்த அதாவது நம்ம உடல் மேல இருக்கக்கூடிய இந்த மயிர் பாத்தீங்கன்னாக்கா கூச்செரியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பயம் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஏதோ பெரிய நஷ்டம் அல்லது பேரிழப்பு ஏற்படும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுவோம் அந்த பயத்துல. அததான் வந்து இங்க வந்து எடுத்து காட்டுகிறான். அவனோட உடல் எல்லாம் எரிவதாகவும் அதை வந்து சொல்கிறோம், உடல் எரிகின்றது அப்படின்னு சொல்லுவான். பாடிலி ட்ரெம்பிளிங் ஆர் ஹேர் ஸ்டாண்டிங், கை கால் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் அந்த நாளங்கள்ல இருக்கக்கூடிய அந்த முடியெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தூக்க ஆரம்பிச்சிடும். அததான் வந்து சொல்வார் ஆக்சுவலி. கேட் ஸ்பிரிச்சுவல் எக்கஸ்டி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பரவச நிலை, குட் ஹேப்பன். கிரேட் ஃபியர், மெட்டீரியல் கண்டிஷன். ஒருவருக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த மயிர்கூச்சரியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 வித நிலையில எடுத்துக்கலாம். பக்தியில வர்றது வந்து பரவச நிலைன்னு சொல்லுவோம். பயத்தால் வருவது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து இந்த பௌதீக சம்பந்தத்தினால் ஏற்படக்கூடிய விளைவு அப்படின்றது வந்து நாம புரிந்து கொள்ளணும். ஃபியர் டியூ டு த லாஸ் ஆஃப் லைஃப், அதாவது உடலால ஐடென்டிபிகேஷன் செய்யறார் யாரு, அர்ஜுனர் வந்து. இந்த உடல்ல ஒரு ஜீவாத்மா இருக்கு, அந்த ஜீவாத்மா எப்பொழுதுமே நித்தியமானது, உடல் கொல்லப்பட்டாலும் இந்த உயிர் வந்து கொல்லப்படுவது கிடையாது அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷனை வந்து அவர் போடுறதே இல்லைங்க. இஸ் நாட் அப்ளைங் த நாலேஜ் ஆக்சுவலி. அவர் வந்து உடலால மட்டுமே, இப்ப பீஷ்மர் இருந்தா அவர் உடல் போனா அவர் இல்ல அப்படிங்கிறது நம்ம பிசிக்கல் ஐடென்டிபிகேஷன்ல தான் அவர் எல்லாமே வந்து பேசுகின்றார். இந்த பிசிக்கல் ஐடென்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக பண்புகளால் ஆனது அப்படிங்கிறது வந்து 24 பண்புகளால் ஆனது என்பதை நம்ம 13வது அத்தியாயத்துல நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. ஹார்ட் பர்னிங், ஸ்கின் பர்னிங், ஹிருதயமே வந்து எரிகின்றது. இது எல்லாமே மெட்டீரியல் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப், அதாவது பௌதீக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கண்ணோட்டம் எல்லாமே பௌதீக இயல்புல வந்து நாம வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான இயல்புகள் நமக்கு கூட வரும் இல்லையா. ஒரு சூழ்நிலையே ரஜோகுணம் தாமசிக் குணம் இருப்பவர்களுக்கு இது கண்டிப்பாக வரும். அதாவது எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்கொள்ள முடியாம இருக்கக்கூடிய அந்த தருணத்துல இந்த மாதிரியான நிலை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பார்ப்போம். எப்பொழுது என்றால் when we see everything in the materialistic perspectiveல பார்க்கும் பொழுதுதான். அதே வந்து உன்னதமான ஸ்பிரிச்சுவல் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு அதை எதிர்கொள்ளக்கூடிய
தைரியம் கண்டிப்பாக நமக்கு வரும். சோ அதை நம்ம கண்டிப்பா எதிர்கொள்ளத்தான் வேண்டும் அப்படிங்கிற அந்த திடமான நம்பிக்கை பக்தியில இருப்பவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா தைரியம் ஜாஸ்தி இருக்கும் எப்பவுமே. அந்த எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா நல்முறையில எடுத்துட்டு போகணும்ன்றது வந்து அவர்களுடைய எண்ணங்கள் இருக்கும். நாம எப்பொழுது சுயநலமாகவும் நம்மளுடைய ஒருத்தருடைய மேன்மையை மட்டுமே யோசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது மோட் ஆஃப் ஃபேஷன், அது ரஜோகுணத்துல வரக்கூடிய தன்மை. அப்பொழுதுதான் அது நமக்கு ஆப்போசிட்டா நடக்கும் பொழுது அதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கிறதே கிடையாது. சோ ஒன்று அதுல வெற்றி பெற்றால் அகங்காரம், இல்லை என்றால் இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாமே நாம வந்து ஐடென்டிஃபை பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து 30வது ஸ்லோகம் வந்து அர்ஜுனா சீஸ் ஒன்லி காசஸ் ஆஃப் மிஸ்ஃபார்ச்சூன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரதிருஷ்டத்தை மட்டும்தான் அவன் இங்கே பார்க்கின்றான், அதற்கான காரணங்கள் எல்லாம் இங்கே பார்க்கின்றான். ஸோ அன்ஏபிள் டு ஸ்டாண்ட் எனி லாங்கர், அவனால நிக்க முடியல. ஃபர்கெட்டிங் ஹிம்செல்ஃப், தன்னையே அவன் மறக்கின்றான். மைண்ட் இஸ் ரீலிங், அதாவது பாத்தீங்கன்னா அவனுக்கு சுத்துற மாதிரியே இருக்கு அவனுக்கு. பை கிருஷ்ணாஸ் வில், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவனை வந்து ஒரு அதாவது மனசை வந்து பாத்தீங்கன்னாக்கா திடப்படுத்தணுன்றதுக்காக முதல்ல அவர் வந்து அவருடைய அந்த குதிரையினுடைய கடிவாளம் மாத்திரம் வந்து அவர் கையில கிடையாது. அர்ஜுனனுடைய மனக்கடிவாளமும் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருடைய கையில தான் இருக்கிறது ஆக்சுவலி. ஏன்னா அவனை வந்து பக்குவ நிலை அடைய வச்சு இந்த போரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்முறையில நடத்தி தர்மத்தை நிலைநிறுத்தணும் என்பதுதான் அவருடைய எண்ணம். தட் இஸ் ஹிஸ் பிளான். அதனாலதான் அவனுக்கு இந்த மாதிரி அறிகுறிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா the falsely it has been created. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவன் ஞானத்தை பெற்றவன் தான், ஆனா அந்த சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தியதே பகவான் அப்படிங்கறது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து 18 daysல படிக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை விளக்கி இருப்பாங்க உங்களுக்கு இல்லையா. சோ அதே மாதிரி it is created, the situation has been created by the Lord. so forgetting himself, அது வீக் மைண்டட குறிக்கின்றது. நிமித்த விபராந்தனி, அதாவது ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், அதாவது நிமித்தானி, அதாவது எவ்ரிதிங் திங்கிங் வை ஐ எம் ஹியர், எதற்காக நான் இங்கே இருக்கின்றேன். எக்ஸசிவ் மெட்டீரியல் அட்டாச்மெண்ட், நாம கூட இதே மாதிரிதான் இல்லையா. எல்லாமே நம்ம உடலால ஐடென்டிபிகேஷன், நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாமே we are identifying like based on the physical actually. ஆனா உண்மையிலே எல்லாரும் ஒன்றுதான், எல்லாருடைய ஹிருதயங்களிலேயும் ஒரு ஜீவாத்மா இருக்கு. அந்த ஜீவாத்மாக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனும் பரமாத்மா ஸ்வரூபம் அப்படிங்கறத வந்து நாம நினைச்சோம்னாக்கா நமக்கு வந்து எல்லாருமே ஒரு போல என்ற மனப்பக்குவத்தை நாம வந்து எடுத்துட்டு வருவோம் இல்லையா. சோ அப்ப நமக்கு பயம் என்பது இருக்காது. ஃபியர்ஃபுல்னஸ் அண்ட் லாஸ் ஆஃப் மென்டல் ஈக்குவலிபிரியம். ஆனா அதை தவிர்த்து பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல போனோம்னாக்கா இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே நமக்கு வந்து சேரும். சோ லிவிங் என்டிட்டி பாத்தீங்கன்னாக்கா ஜென்ரலி இன்ட்ரெஸ்டட் ஹிம்செல்ஃப் அண்ட் ஓன் வெல்ஃபேர் அண்ட் சஃபர்ஸ். எப்பொழுது ஒருத்தர் வந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அதை பற்றியே நினைக்கக்கூடியவர்கள், தன்னுடைய இதுக்காக மேன்மைக்காக பாடுபடுபவர்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வந்து கஷ்டத்துல தான் இருப்பாங்க. கிருஷ்ணா ஆர் விஷ்ணு, அதாவது பாத்தீங்கன்னா ஆனா உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா நம்ம இங்க எதுவுமே இந்த துக்காலயத்துல நமக்கு எதுவுமே நம்மளுடைய சொந்தம் கிடையாது. நமக்கு ஒரே ஒரு சொந்தம் வந்து கடைசி வரைக்கும் இருக்கக்கூடியது பகவான் ஒருத்தர் தான் அப்படிங்க அந்த லாஜிக்கல் ரீசன் வந்து நம்ம புரிந்துக்கணும். இந்த கனெக்டிவிட்டி பாத்தீங்கன்னா நம்மளால நம்ம ஜீவாத்மாவையும் பார்க்க முடியாது, பரமாத்மாவையும் பார்க்கக்கூடிய அந்த நிலையில அந்த கெப்பாசிட்டியில நம்ம இல்லை. ஆனா பக்தியில நம்ம முன்னேறி செல்லும் பொழுது, அந்த சமாதி நிலைக்கு செல்லும் பொழுது நம்மளால பகவானையே தரிசிக்க முடியும். நம்மளுடைய இந்த புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக தன்மையை அடையும். ஆனா அந்த நிலையை அடையறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா நம்மளால இதெல்லாமே உணர முடியாது. அப்ப இந்த பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் நாம வந்து ஈடுபட்டுகின்றோம். சோ கேசவா அப்படின்னா கேசியை கொன்றவர், அதாவது கேசி என்னும் அரக்கனை கொண்டதுனால அவருக்கு கேசவா என்று அர்த்தம். எக்ஸ்பெக்டட் டு ரிமூவ் த அர்ஜுனாஸ் டெமன் லைக் டவுட்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம வந்து ஒரு அதாவது அரக்கனை போல் இருக்கக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய அதாவது அவருக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவர் நிறையவே எல்லா சாப்டர்லயுமே கொஸ்டின் கேட்டுனே வருவார். யாரு? அர்ஜுனர். அவருக்கு என்னென்ன டவுட் வருதோ அதுக்கு எல்லாமே விளக்கங்கள் கொடுத்துட்டு இருப்பார். அதை தான் இங்க ரிக்வெஸ்ட் பண்ணுவார். அரக்கனை போல இருக்கக்கூடிய எனக்கு இருக்கக்கூடிய இந்த டவுட்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க தான் வந்து ரிமூவ் பண்ணணும். எப்படி ஏதாவது பாத்தீங்கன்னாக்கா கேசி என்னும் அர்சுரனை நீங்கள் வதைத்தீர்களோ அதே மாதிரி என் மனசுல இருக்கக்கூடிய எல்லா அதாவது டவுட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்க தான் விலக்கி வைக்கணும் அப்படிங்கிற வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்வார். சோ இதுதான் வந்து இது ஆல்ரெடி நம்ம மேல பார்த்திருக்கோம். அவருடைய கலக்கத்துக்கான
அதாவது உடல் நடுக்கம் இதை பத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ சீஸ் ஒன்லி த இறுதியில வந்து இங்க வந்து நன்மையான சூழ்நிலை எதுவுமே கிடையாது அப்படிங்கறத வந்து அவர் உணர ஆரம்பிக்கின்றார். நெக்ஸ்ட் 31வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனா cannot enjoy kingdom at the cost of killing relatives. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து கருணை கம்பேஷன், அதனால அவர் வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்லுவார் கடைசியில. இரண்டாவது பாத்தீங்கன்னாக்கா கொல்வது பாவம் இல்லையா, சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ், அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா போர் புரிய மாட்டேன்னு ரெண்டாவது சொல்லக்கூடிய ஸ்லோகம் இது. சத்ரியா பாத்தீங்கன்னாக்கா டையிங் இன் த பேட்டில் ஃபீல்ட் கிருஷ்ணாஸ் ஆர்டர்ஸ், அதாவது ரெனவுன்ஸ்ட் ஆர்டர் ஆஃப் லைஃப் டிவோட்டட் டு கிருஷ்ணா. அது அவர் என்ன சொல்றாரு, இந்த போரை செய்து நான் வந்து இந்த பாவத்தை எல்லாம் நாம் சுமப்பதை விட போர் புரியாமலே நான் ஒரு சன்னியாசியாக ஆக வேண்டும் என்பதுதான், பக்தனாக ஆக வேண்டும் என்றுதான் அவருடைய விருப்பமாக அவர் வந்து இங்கே எடுத்துரைக்கின்றார். இந்த பாவத்தை எல்லாம் நான் என்ன செய்வேன், சோ ஒருவரை கொல்வது பாவம் இல்லையா வேத சாஸ்திரம் பிரகாரம் அப்படிங்கறது எல்லாமே வந்து எடுத்துரைக்கிறார். நெக்ஸ்ட் அவ்வாறு நான் கொன்று இந்த ராஜ்யத்தை நான் வென்றாலுமே அதுல எனக்கு எந்த ஒரு சந்தோஷமே இருக்காது அப்படிங்க, நோ ஹாப்பினஸ் இன் த லைஃப், அதாவது சந்தோஷம் இன்மையை வந்து மூணாவது காரணமா சொல்வார். அதாவது அர்ஜுனன் வந்து ஒரு சத்ரியா, போர் புரிஞ்சுதான் ஆக வேண்டும். சோ அவ்வாறு அட்ராக்டட் பை பாடிலி ரிலேஷன் ஹோப்பிங் டு பி ஹாப்பி இல்லையா, எல்லாமே பாடிலி ஐடென்டிபிகேஷன் தான், ஆத்ம ரூபத்துல அவர் எதையுமே அவர் காணவில்லை. அடுத்து கில்லிங் த ரிலேட்டிவ்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா சொந்த பந்தங்களை எல்லாமே கொல்வது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் அதனால வரக்கூடிய அவுட்கம் என்னன்னாக்கா சந்தோஷம் இன்மை. அடுத்து நாட் வில்லிங் டு ஃபைட், அதனால அவர் சொல்வார் நான் போர் புரிய மாட்டேன். So someone not hungry, not ready to cook இல்லையா, எனக்கு பசி இல்லைன்னா நான் சமைக்க மாட்டேன், பசி இருந்தா மட்டும்தான் நான் சமைப்பேன் இல்லையா. அதே மாதிரிதான் டிசைடட் டு லீட் secluded life in the forest, அதாவது தனிமையான இடத்துல வந்து அதாவது வசிக்கணும்ன்றத வந்து நினைக்க ஆரம்பிக்கின்றார். அதுதான் வந்து 31st ஸ்லோகத்தினுடைய சாராம்சம். நெக்ஸ்ட் 32ல இருந்து 35 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா கோவிந்தா அப்படின்னாக்கா கோரக்ஷனை, கோ மற்றும் நம்மளுடைய புலன்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷத்தை வழங்குபவர் தான் கோவிந்தர் அப்படிங்கிறது. சோ அந்த நாமத்திற்கு ஆன விளக்கம் அதுதான். அர்ஜுனா இண்டிகேட்ஸ் கிருஷ்ணா should understand that what will satisfy his senses, அவனுடைய புலன்கள் எல்லாம் எது திருப்திப்படுத்தும் என்பதை வந்து அதனாலதான் கோவிந்தா என்று அங்கே வந்து பகவானை வந்து அந்த நாமத்தை கொண்டு அழைக்கின்றான். So Govinda is not meant to satisfy our senses, we will try to satisfy Govinda senses, our senses will automatically get satisfied இல்லையா. உண்மையிலே இந்த பிரபஞ்சத்துல வந்து அதாவது பரம உரிமையாளரும் பகவான் தான், அனைத்தையுமே படைப்பவரும் காப்பவர் ரட்சிப்பவர் அழிப்பவர் எல்லாம் அவர்தான் இல்லையா. சோ சுப்ரீம் என்ஜாயரே அவர் தான், அவர் என்ஜாய் பண்றாருன்னாக்கா நம்ம ஹிருதயத்துல இருந்து அப்புறமா தான் நாம செகண்டரியா இருக்கக்கூடிய நாம வந்து அந்த சந்தோஷத்தை நாம வந்து நம்ம அனுபவிக்கின்றோம். உண்மையிலே அந்த ஃபர்ஸ்ட் பிரிமிவலா என்ஜாய் பண்றதே அவர் தான் அப்படிங்கிறது, முதன்மையான அந்த என்ஜாயர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். மதுசூதனா, மது என்னும் அரக்கனை அழித்தவர் பகவான் இல்லையா. அதனால டவுட்ஸ் கில் த டவுட்ஸ் லைக் டெமன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா எனக்கு இருக்கக்கூடிய இந்த டவுட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க வந்து எப்படி நீங்க வந்து அந்த அசுரனை வந்து கொன்றீர்களோ அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த டவுட்ஸ் எல்லாமே எனக்கு கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கறது வந்து எக்ஸ்பெக்டேஷன் அவனுக்கு. ஸோ டு கில் இஸ் ரிலேட்டிவ்ஸ் நாட் த டெமன்ஸ், அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உறவினர்களை வந்து கொல்லணும்ன்ற அந்த ஆசை என்பது அவருக்கு இல்லை. ஸோ லிவிங் என்டிட்டி கிருஷ்ணா சென்சஸ், அதாவது நம்ம எல்லாமே வந்து பகவானுடைய திருப்திக்காக தான் நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இதுவே ஒரு பக்தனுடைய அதாவது அவன் செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய கடமையாக இருந்தாலுமே அதை பகவானுடைய திருப்திக்காக செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகள் நமக்கு கர்ம பந்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கின்றது. சோ அதனால நமக்கு வரக்கூடிய பாவங்கள் எதுவுமே நம்மள வந்து சேருவது கிடையாது. இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ட்ரைங் டு அதாவது பாத்தீங்கன்னா இங்க வந்து அர்ஜுனன் தன்னுடைய புலன்கள் திருப்திக்காக வந்து ட்ரை பண்றார். ஆனா உண்மையிலே பகவானுடைய புலன்களுக்கு திருப்திக்காக தான் நாமளுடைய செயல்களை நாம செய்யணும். சோ பகவான் எதற்காக இங்க வந்திருக்கார், அதர்மத்தை அழித்து பக்தர்களை ரட்சித்து அதுக்கப்புறம் வந்து அதாவது தர்மத்தினுடைய கொள்கைகளை எல்லாமே நிலைநிறுத்தணும் தான் அவருடைய அவதார நோக்கமே யுகந்தோறும் நடைபெறுகின்றது இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல அப்ப தர்மம் நிலை நிறுத்தினால் மட்டுமே அவரும் வந்து சந்தோஷம் அடைவார் இல்லையா. சோ அவரை திருப்தி செய்தாலே நாமும் திருப்தி அடைந்தவர்களாக ஆகின்றோம். அதனாலதான் by Lord's will all his desires are satisfied actually. So unable to share the opulence with relatives, அதாவது அர்ஜுனாவுடைய மெட்டீரியல் கால்குலேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா decides not to find even in the exchange of 3 worlds, உலகையுமே எனக்கு வந்தா கூட நான் வந்து கண்டிப்பாக
போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா அவனுக்கு வந்து அவனுடைய ஆற்றலை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய சொந்த பந்தங்களுக்கு காட்டணும்ன்ற அவனுக்கு விருப்பம் கூட கிடையாது. அதனால போர் முடிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து நாம் வந்து போர் செய்யக்கூடாது என்ற முடிவுக்கே அவன் வந்து விடுகின்றான். ஸ்பிரிச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல பாத்தீங்கன்னாக்கா டிவோட்டி ரெடி டு அக்செப்ட் எனி ஆப்புலன்ஸ், அதாவது எதை வேண்டுமென்னாலும் செய்யலாம். அதாவது அவனுக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியில எந்த செயல் வேண்டும் என்றாலும் ஒரு பக்தனால செய்ய முடியும். டு நாட் கம்ப்ளைன் அதர்வைஸ் இஃப் கிருஷ்ணா நாட் டிசையர், அதாவது பாத்தீங்கன்னா இல்லை பகவான் அது செய்யக்கூடாது என்றால் அந்த செயலும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். ஆனா அர்ஜுனா பீயிங் எ டிவோட்டி வெரி கைண்ட் ஹார்ட்டட் வாண்ட்ஸ் டு ஃபர்கிவ் ஹிஸ் ரிலேட்டிவ்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உறவினர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மன்னிக்கணும்னு நினைக்கிறார். Lord tolerates mischievous on himself, பகவானை நிந்தனை செய்தாலும் பகவான் பொறுத்துக்குவார். ஆனா தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு சங்கடம் வந்தால் பகவான் எப்பொழுதுமே பொறுத்துக்க மாட்டார். அவர்களை வந்து கண்டிப்பாக வந்து தண்டிக்கணும்னு தான் நினைப்பார். இது வந்து பக்தனுடைய, அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய இது, அதாவது அவருடைய செயல்பாடு இப்படிதான். அதனால தன்னுடைய பக்தர்களான பாண்டவர்களுக்கு அவ்வளவு சங்கடங்கள் வந்ததாலதான் பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தையும் நிலைநிறுத்தணும், பக்தர்களை ரட்சிக்கணும், அதுக்காக தான் இந்த போரையே அவர் வந்து முடிவு செய்கின்றார். நெக்ஸ்ட் வந்து அர்ஜுனா ஃபியர்ஃபுல் ஆஃப் சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 6 விதமான பாவங்களுக்கு விமோசனமே கிடையாது. அது என்னென்னன்றது நம்ம பார்க்கலாம். 36வது ஸ்லோகத்துல நீங்க புக்ல படிச்சீங்கன்னா கூட வரும். பாய்சன் கிவர், ஒருவர் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுல நம்ம வந்து நஞ்சை கலப்பது, இது துரியோதனன் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பீமானுக்கு கொடுத்திருக்கா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒன் ஹூ செட்ஸ் ஃபயர் டு த ஹவுஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அரக்கு மாளிகையை வந்து கொளுத்துனது பாண்டவர்கள் எல்லாம் அங்க இருக்கும் பொழுது துரியோதன தரப்பில் தான் அது நடந்தது. சோ இதெல்லாமே மன்னிக்க முடியாது, இந்த பாவங்களுக்கு வந்து விமோசனமே கிடையாது. ஒன் ஹூ அட்டாக்ஸ் வித் டெட்லி வெப்பன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கொடூரமான ஆயுதங்களால பாத்தீங்கன்னாக்கா ஒருவரை தாக்குவது. ஒன் ஹூ பிளண்டர்ஸ் ரிச்சஸ், ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா நல்ல அதாவது பாத்தீங்கன்னாக்கா பணக்காரங்களா இருப்பாங்க, அவங்க கூடவே இருந்து அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நடுரோடுக்கு எடுத்து வந்து விட்டுருவாங்க. சோ அப்படிப்பட்ட தன்மை, அந்த மாதிரி செயலில் ஈடுபடுபவர்கள். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஹூ ஆக்கிபைஸ் அனதர் லேண்ட், இன்னொருத்தருடைய நிலத்தை வந்து நாம அபகரித்து கொள்ளுதல். ஒன் ஹூ கிட்னாப்ஸ் அனதர் பர்சன்ஸ் வைஃப், அதாவது பாத்தீங்க எப்படி சீதா பிராட்டியை வந்து ராவணன் கவர்ந்து சென்றானோ அதே மாதிரிதான் அடுத்தவர்களுடைய மனைவியை வந்து கவர்ந்து செல்லுதல். இந்த மாதிரியான ஒரு 6 விதமான, அதாவது அக்கிரமக்காரர்கள் செய்யக்கூடிய இந்த செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்ரஸர்ஸ் மீன்ஸ் அக்கிரமக்காரர்கள். சோ இந்த செயல்களுக்கு வந்து பாவ விமோசனமே கிடையாது அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சு கொள்ளணும். இது கண்டிப்பா வந்து நம்ம வந்து செய்யக்கூடாது. கௌரவாஸ் டிட் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அக்ரெஷன் ஆன் த பாண்டவாஸ், hence killing them would not give any sinful reaction. அதனால பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்களை கொன்றாலும் நமக்கு பாவம் வந்து சேராது. மாதவா, அர்ஜுனா calling Krishna as மாதவா indicating Krishna should not engage Arjuna, that would ultimately bring his misfortune. அதாவது அதிர்ஷ்ட தேவதனுடைய கணவன் என்பது பாத்தீங்கன்னாக்கா மாதவா என்பதை குறிக்கின்றது. சோ ஆனா இந்த மாதிரி ஆளுங்களை கொல்வதால் நமக்கு வந்து அதாவது துரதிர்ஷ்டத்தை நாம வரவழைச்சு கொள்ளக்கூடாது அப்படிங்கறதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க பகவானை மாதவா என்று ரெப்ரசன்ட் பண்றாரு. நெக்ஸ்ட் வந்து அர்ஜுனா சீஸ் டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஃபேமிலி, இது ரொம்ப அழகான ஒரு இது. வர்ணாசிரம தர்மத்தை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும். வர்ணம் என்றால் என்ன, ஆசிரமம் என்றால் என்ன அப்படிங்கறது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு கொள்ளணும். 4 விதமான வர்ணங்கள், 4 விதமான ஆசிரமங்கள். சோ 4 விதமான வர்ணங்கள் என்னன்னாக்கா பிராமண, சத்திரிய, வைசிய அண்ட் சூத்ர, இது வந்து 4 விதமான வர்ணங்கள். ஆசிரமங்கள் என்பது ஒவ்வொரு உயிர் வாழியும் கலியுகத்துல பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல வந்து 1,00,000 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திரேதாயுகத்துல வந்து 10,000 20,000 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதுக்கடுத்து வந்த துவாபர யுகத்துல 1000 அந்த மாதிரி ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஆனா கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா 100 ஆண்டுகள் மேக்சிமம் ஒரு உயிர் வாழியால வாழ முடியும். அது ரேர், கம்மி தான். நம்ம எல்லாம் ஒரு 70 இயர்ஸ் 80 இயர்ஸ் ஆனாலே நம்ம இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்ல வேண்டிய அது அப்பவே நம்மளால பார்த்துக்க முடியாது. நம்ம உடல் உபாதைகள்ல வந்து நம்ம ரொம்பவுமே கஷ்டப்படுகின்றோம் இல்லையா. சோ இந்த வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் பிராமணனாக இருக்கப்பட்டவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய வேலை என்ன, அவன் வந்து வேதங்களில் வந்து விற்பனாராக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அடுத்தவர்களுக்கு வேதங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரீயா சொல்லி கொடுக்கணும். அவன் வந்து அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது அதுதான் அவனுடைய சேவை. அவனை ரட்சிப்பதற்கு பாத்தீங்கன்னாக்கா சத்திரியர்கள், அந்த காலத்துல அரசர்கள் வந்து பிராமணர்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நல்லா பார்த்துட்டாங்க. அதனாலதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தட்சிணையை எல்லாம் எதிர்பார்க்காம எல்லாருக்குமே வந்து குருகுலத்துல வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ அது வந்து பிராமணர்கள் பிறப்பால் இவர் இது எந்த ஒரு கிளாசிபிகேஷனுமே இந்த சமுதாய பிரிவு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து
பிறவியால் எடுத்து, அதாவது ஒருவருடைய பிறப்பின் பேஸ்ல எடுத்தது கிடையாது. நாம தான் இப்ப அதெல்லாமே மாத்திட்டோம். ஒருவர் செய்யக்கூடிய செயல், அவருடைய வாழ்க்கை நிலை, அது வச்சுதான், அதாவது அவர் என்ன தொழில் புரிகின்றார் அதற்கேற்றவாறு தான் அவர்கள் பிராமணரா, சத்திரியரா, வைசியரா, சூத்ரரா என்று சொல்லப்படுவது. நெக்ஸ்ட் சத்திரியன் பாத்தீங்கன்னாக்கா ஆளும் தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன் பொசிஷன். சோ அடுத்தவர்களுக்கு எல்லாமே அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி நல்ல ஆட்சியை நடத்துவது வந்து சத்திரியர்கள். மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா வைசியர்கள், விவசாயிகள், அதுக்கப்புறம் வந்து வியாபாரம் செய்பவர் எல்லாருமே வந்து வைசியர்கள். சூத்ரர்கள் பாத்தீங்கன்னாக்கா உழைப்போர்கள். இவங்களுக்கு 3 பேருக்குமே சப்போர்ட் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சூத்ரர்கள். இதுதான் வந்து வர்ணம் என்பது. ஆசிரமம் என்பது ஒவ்வொரு உயிர் வாழியும் ஃபர்ஸ்ட் 25 ஆண்டுகள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். 2வது 25 ஆண்டுகள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம சன்னியாசி என்ன ஆகலாம், இல்லைன்னாக்கா நம்ம வந்து கிரகஸ்தன் ஆகலாம். கிரகஸ்தனாக இருந்தால் நெக்ஸ்ட் 25 ஆண்டுகள் நம்முடைய மனைவி, பிள்ளைகள், அவர்களுக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். அடுத்து வனப்பிரஸ்தன். வனப்பிரஸ்தன் என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த காலத்துல வந்து காட்டுக்கு போயிட்டு பூஜை புனஸ்காரங்கள், யக்னங்கள் எல்லாமே செய்வாங்க. எக்ஸாம்பிள் பரத மகாராஜா. சோ அந்த மாதிரி அப்பெல்லாம் அரசர்கள் எல்லாமே மணிமகுடம் வந்து தன்னுடைய வாரிசுகாரர்களுக்கு முடிசூட்டி விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். சோ அந்த அடுத்து 25 ஆண்டுகள் எல்லாமே பக்தி. அப்பயும் வந்து வனப்பிரஸ்த காலத்திலயும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மனைவியோடையும் இருக்கக்கூடியவர்களும் உண்டு. ஆனா சன்னியாசி வரும்போது ஃபேமிலியே வந்து துறக்க வேண்டிய கட்டாயம் 75 ஆண்டுகள். சோ இந்த 4 ஒவ்வொரு 25 இயர்ஸ்லயுமே இந்த ஆசிரமங்கள் இருந்தது. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பிராமணனுக்கு இந்த 4 ஆசிரமங்களுமே பொருந்தும். அதே மாதிரி சத்திரியனுக்கு 3 ஆசிரமங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் கிரகஸ்தன், அதுக்கப்புறம் வனப்பிரஸ்தன். அதே மாதிரி வைசியனுக்கு பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியன் மற்றும் கிரகஸ்தன். அது சூத்ரனுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த அவனுடைய வெறுமனே வந்து கிரகஸ்தனாக இருக்கக்கூடிய அந்த பாக்கியம். ஏனென்றால் அவர்களோட வந்து அறியாமையில் இருப்பவர்கள். அடுத்தவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை பற்றி அவர்கள் வந்து இருக்காது. ஆனா பக்தி எல்லாருக்குமே காமன் தான். சோ எலிவேட் பண்ணிக்கிறது வந்து அவங்கவுங்களுடைய பக்தி லெவலை பொறுத்து தான். ஆனா அவர்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதற்காகவே இருப்பவர்கள். சோ அதனால அவங்க எப்பவுமே வந்து கிரகஸ்த நிலையில இருப்பாங்க. இதுதான் வந்து வர்ணாசிரமம் பிரகாரம் இருக்கக்கூடியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அதனால்தான் பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா பெண் குழந்தை பிறந்தால், அதாவது தகப்பன், அதாவது வளரும் வரைக்குமே வந்து தகப்பன், திருமணம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்த பிறகு சகோதரன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கணவன், அதுக்கப்புறம் தன்னுடைய பிள்ளை. எப்பொழுதுமே பெண்மையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதுகாக்க வேண்டிய சூழல் ஆக்சுவலி. சோ அந்த ப்ரொடெக்ஷன் எப்பவுமே வந்து நாம வந்து கொடுக்கணும். பெண்மையை வந்து நாம வந்து காப்பாற்றவில்லை என்றால் அதுதான் வர்ணசங்கரத்திற்கு வந்து சென்று விடுகின்றது. வர்ணசங்கரா என்றால் பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற சந்ததியை உருவாகுவதற்கு பாத்தீங்கன்னாக்கா பெண்மை வந்து கலங்கப்படுவதால் தேவையற்ற சந்ததிக்கு வந்து சேருகின்றது. அதுதான் வர்ணசங்கரா. சோ இப்ப வந்து இந்த ஃபேமிலி ஆல்ரெடி 3 காரணங்கள் சொல்லியாச்சு. கருணையால போர் புரிய மாட்டேன், பாவத்தினால போர் புரிய மாட்டேன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து சொல்லக்கூடியது வந்து என்ன ரீசன் சொல்றாரு ஆக்சுவலி. சோ கில்லிங் ரிலேட்டிவ்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனால சந்தோஷம் இன்மை, அவனுக்கு வந்து எந்த ஒரு சந்தோஷமும் கொடுக்காது. உலகம் வந்தா கூட எனக்கு சந்தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்லுவார். இந்த 3 காரணங்கள் ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. இப்ப வந்து ஒரு காரணம் என்ன சொல்றாரு, டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா குடும்ப பாரம்பரியமே வந்து அழிவடைகின்றது அப்படிங்கறத வந்து எடுத்து சொல்கின்றார். சோ இப்போ இந்த போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா எல்லாருடைய மரணம் ஏற்படும் பொழுது வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா எஞ்சி இருப்பது வந்து வயதானவர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள். இவங்க தான் மிஞ்சுவாங்க இல்லையா. சோ அந்த பெண்களும் குழந்தைகளும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைகளை நல்முறையில் எடுத்து செல்வதற்கு தந்தை வீட்டுல இருக்கணும். அதாவது தாயிற் சிறந்ததொரு கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்ற தமிழ்ல ஒரு ப்ராவர்பே இருக்கு. சோ தந்தையினுடைய வழி நடத்துதல் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக தேவை. சோ அந்த கண்டிப்பு, அதனுடைய அட்வைஸ் இதெல்லாமே தந்தை இடத்திலிருந்து வரணும். சோ அப்போ அந்த மாதிரி தந்தை இல்லாதப்போ என்ன ஆகும்னாக்கா குழந்தைகள் வந்து தவறு இழைக்குவார்கள். அதோட பெண்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னா ஃபேமிலி எப்படி எடுத்துட்டு போகவும் தெரியாது. அதனால வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாதப்போ அவர்கள் கலங்கப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். அதனால வரக்கூடியது அன்வான்டட் பாப்புலேஷன். அவ்வாறு தேவையற்ற ஜனசந்ததி ஏற்படும் பொழுது அவர்களுடைய முன்னோர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கருமாதிகள் வந்து நடப்பது கிடையாது. சோ கருமாதிகள் நடக்கவில்லை என்றால் அதான் அந்த கரும ஸ்ராத்தம் செய்யறதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு தான் நம்ம வந்து அந்த பூஜையே செய்கின்றோம். நாம நினைக்கிறோம் நம்மளுடைய பெரியோர்களுக்கு தான் அந்த ஸ்ராத்தத்தை வழங்குகின்றோம் என்று. உண்மையிலே அந்த அவிர்வாகத்தை ஏற்றுக்கொள்வதும் நம்ம பரமபுருஷ பகவான் தான். அவர் திருப்தி கொண்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய
மூதாதையர்களுக்கு பாவங்களிலிருந்து விமோசனத்தை அளிக்கின்றார். அதனால் அவர்களும் பாத்தீங்கன்னாக்க பாவக்கடலிலிருந்து வெளியே வராங்க. அவர்களை கரை சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதனால்தான் ஸ்ராத்தம் நம்ம செய்யணும். அவர்கள் திருப்தி விடும் பொழுது அந்த முன்னோர்களுடைய ஆசிகளும் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சேருகின்றது. ஆனால் இந்த மாதிரி செயல் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம பெண்களை நாம காப்பாற்ற முடியாமல் போகும் பொழுது, அதுக்கப்புறம் தேவையற்ற சந்ததியினர் நோ ஸ்ராத்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா முன்னோர்களுக்கு கருமாதி நீரும் அதாவது உணவும் நீரும் கொடுக்கறது கிடையாது. அதனால பகவானுக்கு திருப்தி இல்லை. அதனால பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் சதா சர்வ காலமும் பாத்தீங்கன்னாக்கா நரகத்திலே உழண்டு கொண்டிருப்பார்கள். சோ இதனால பாத்தீங்கன்னாக்கா ஃபேமிலி வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் எதுவுமே நடக்காது. இறுதியில இந்த வம்சமே அழிவுக்கு வருகின்றது அப்படிங்கிற ஒரு இந்த பெரிய சைக்கிள். இது ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி தான் நீங்க எடுக்கணும். சோ அர்ஜுனா says due to the greed, பேராசை, the opposite party is ready to fight and kill each other. இல்லையா? எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க பேராசை கொண்டு போர் புரியணும்னு தான் ரெடியா நின்று இருக்காங்க. அர்ஜுனா understands the results of war and he sees not benefits in participating in these sinful activities. அதாவது இதனால எந்த லாபமே கிடையாது, இதுல நம்ம இந்த போர்ல நம்ம கலந்துக்க வேண்டியது இல்லைன்னு அவன் நினைக்கிறான். சத்ரியாவா அவன் போர் புரிஞ்சுதான் ஆகணும் இல்லையா? சோ சத்ரியா should not refuse invitation of gambling and war. அதாவது சூதாட்டத்தையும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா போரையும் அவனால தவிர்க்க முடியாது. அர்ஜுனா sees the other party is blind of effect of this challenge. அதாவது எல்லாருமே அழிவுற போகின்றார்கள் அப்படிங்கறது அந்த விஷனே அவங்களுக்கு இல்ல எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு. he knowing is evil consequence not ready to fight. அதுதான் இந்த இடத்துல ஃப்ளோ சார்ட் மாதிரி சொல்லப்பட்டிருக்கின்றது. elders of the family responsible for purifying process in the family from birth to death. Death of the elders will stop purification process. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னா வர்ணாசிரம் தர்மம் பிரகாரம் ஸ்ராத்தம் போலன்னா அவங்க அதாவது பகவானுக்கு நிவேதம் வழங்கலன்னா இவங்களுடைய பாவங்கள் அப்படிதான் இருக்கும், நரகத்திலே தான் இருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி ஸ்ராத்தம் வழங்கினாக்கா அவர் பகவானுடைய கருணையால அந்த பாவங்களிலிருந்து அவர்கள் வெளியே வருகின்றார்கள். அதுதான் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். யங் மெம்பர்ஸ் வில் பிகம் இர்ரிலிஜியஸ், அதாவது அதர்ம செயல்களில் அவர்கள் ஈடுபடுவார்கள். லாஸ் சான்ஸ் ஃபார் ஸ்பிரிச்சுவல் சால்வேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகம் அதாவது ஸ்பிரிச்சுவல் பாத்ல போறதுக்கான அந்த மார்க்கமே இவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அடைய மாட்டார்கள். அதுதான் இந்த நஷ்டத்துக்கான இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இங்க எடுத்து சொல்கிறார்கள். சம்ஸ்காராஸ் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், அதாவது 40 சம்ஸ்காராஸ், அதுல 16 மேஜர் என்னன்னு சொல்றாங்க. கர்ப்பதானம் பிஃபோர் கன்செப்ஷன், அந்தியேக்ஷதி அந்திம் சம்ஸ்கார, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்ப்பதானம் என்பது ஐ திங்க் குழந்தை அதாவது உருவாகிறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒன்று. அந்தியாக்ஷதி அதான் அந்தியக்கிரியை அந்திம காரியம் எல்லாம் செய்யறோம் இல்லையா, லாஸ்ட் ரைட்ஸ், அது விவாகம். அதுக்கப்புறம் சமவர்த்தனம், எண்ட் ஆஃப் த ஸ்டூடெண்ட் லைஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம கூட கல்வி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போறோம் இல்லையா, அந்த இது. ஷேமந்த் அதாவது ஃபர்ஸ்ட் ஷேவ், அதாவது ரித்து சுத்தி. கேர்ள் ஃபர்ஸ்ட் மென்சுரேஷன், அதாவது கேசந்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம ஒரு அடலன்ஸ் ஸ்டேஜ், அதாவது வயதுக்கு வரக்கூடிய அந்த நிலை, போத் பெண்ணும் ஆணும் அந்த நிலையை பற்றி சொல்றதுதான் அது. அதுக்கப்புறம் பிரயசர்த்தம், பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ஈச் இயர் ஆஃப் ஸ்டடி. அதுக்கப்புறம் உபநயனம், வியரிங் ஆஃப் த சேக்ரெட், அதாவது பூணூல் அணியறது. வித்யாரம்பம், அதாவது ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு பாத்தீங்கன்னாக்கா எழுத சொல்றோம் இல்லைங்களா, அந்த இது வித்யாரம்பம். கர்ணவேதம், அதாவது பியர்சிங், அதாவது பாத்தீங்கன்னா காது குத்துறது. சூடா கரணம், அத ஃபர்ஸ்ட் டைம் கட்டிங் ஹேர், அதாவது முடி வெட்டுறது. அன்னப்பிரசன்னம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்த பிறகு ஒரு 6 மாசத்துல பாத்தீங்கன்னா முதல்ல உணவு கொடுப்போம் இல்லையா, அது அன்னப்பிரசன்னம். அதுக்கப்புறம் நிஷ்கிரமானம், அதாவது டேக்கிங் சைல்டு ஃபர்ஸ்ட் டைம் அவுட் ஆஃப் த ஹவுஸ், அதாவது முதல்ல குழந்தை வெளியே எடுத்துட்டு போகிறது. நாமகரணம், அவனுக்கு பேர் சூட்டக்கூடிய விழா. ஜடாகரணம், அதாவது பாத்தீங்கன்னா இன்டெலெக்சுவல் டெவலப்மெண்ட் ஆஃப் த சைல்ட், ஃபார் இன்டெலெக்சுவல் டெவலப்மெண்ட் ஆஃப் சைல்ட் இந்த சாஸ்திர முறையை செய்கின்றோம். சீமந்தம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா குழந்தை உருவான பிறகு அந்த 9வது மாசத்துல செய்யக்கூடியது. ஸோ பிஃபோர் பர்த். பும்சாவனம், 3rd month ஆஃப் பிரெக்னன்சி, அதாவது 3வது திங்கள்ல செய்யக்கூடிய செயல் ஆக்சுவலி. ஸோ இதுதான் இத்தனை மனுஸ்மிருதியில சொல்லப்பட்டிருக்கின்றது. அதுக்கு அடுத்து 43 பாத்தீங்கன்னாக்கா வர்ணாசிரமம், இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு விளக்கிட்டேன் நானு. ஸோ நம்ம பாத்தீங்கன்னாக்கா பெரியோர்கள் போனாக்கா அவர்களை எல்லாமே நம்மளால மீட்டு அவங்கள நல்ல கதியில நம்மளால விட முடியாது. அவர்கள் நற்கதிக்கு செல்லவில்லை என்றால் அவர்கள் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா
நம்ம வந்து நமக்கு அருள் புரியக்கூடிய அந்த பெரியோர்களுடைய ஆசையும் நமக்கு தேவையில்லையா, அது நமக்கு வராது. அதனால பாத்தீங்கன்னா irresponsible leader being chose அதாவது டிஸ்ட்ராயிங் த சனாதன தர்மத்தை நம்ம வந்து அழிக்கின்றோம், வர்ண சங்கரத்தை எடுத்துட்டு வரோம் அப்படிங்கறது எல்லாமே சொல்லக்கூடிய. நான் ஆல்ரெடி இதை பத்தி நீட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதுதான் இந்த ஃப்ளோ சார்ட். எல்டர் மெம்பர் ஆஃப் ஃபேமிலி இருப்பாங்க, இது ஆல்ரெடி மேல படிச்சிருக்கோம். ரிஸ்க் ஆஃப் வார் அண்ட் ப்ரிசைலண்ட் கிவ் ரைஸ் டு அன்வான்டட் ப்ரொஜெக்ட், அதாவது வர்ண சங்கரத்தை கொடுக்கின்றது. சோ அதனால பாத்தீங்கன்னாக்க நரகத்தில் உழண்டு கொண்டிருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே நம்மளால வந்து காப்பாற்ற முடியாது. சோ இது பாகவதத்துல 11வது அத்தியாயத்துல 5வது சாப்டர்ல 41 ஸ்லோகத்துல ரொம்ப அழகா கொடுத்திருக்கு. இது நீங்க எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது கூட நீங்க வந்து பார்க்கணும். விமன் நீட்ஸ் ப்ரொடெக்ஷன், அதாவது குழந்தைகளும் பெண்களுக்கு எப்பொழுதுமே வந்து நாம வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்தாதான் நல்ல வாரிசுகளை வந்து நம்ம வந்து நல்ல ஃபியூச்சரை வந்து நம்ம எடுத்துட்டு போக முடியும். அவர்களுக்கு நாம வந்து நல்ல மார்க்கத்தை காட்டவில்லை என்றால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதர்ம செயல்களில் ஈடுபட்டு பாத்தீங்கன்னா அதற்கான இதுல வந்து முயற்சி அந்த இதுல வந்து போய் விழுவாங்க அப்படிங்கறது வந்து நாம் தெரிஞ்சு. டீக்ரேடேஷன் ஆஃப் த சொசைட்டி, சுப்பீரியர் ஸ்கில்டு, டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த எட்டர்னல் ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் இல்லையா, வேதிக் ரிச்சுவல்ஸ் எல்லாமே போயிடுது. இரிலிஜன் ப்ரெடாமினன்ஸ், அதாவது வர்ண சங்கரம். விமன் பிகம் பொல்யூட்டட் இல்லையா, உன்ஷதே, அதாவது பாத்தீங்கன்னா கலங்கப்படுகின்றார்கள். அதனால வரக்கூடியது தேவையற்ற ஜன சந்ததி. ஆல் கைண்ட் ஆஃப் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா கழிவடைகின்றது அப்படிங்கறத சொல்லக்கூடியதுதான் 39ல 42வது ஸ்லோகம். அடுத்து வந்து 44 to 46 பாத்தீங்கன்னாக்கா ஸோ சின்ஃபுல் ரியாக்ஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கம்பேஷன், அதாவது கருணை, பாவம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷமின்மை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் த ஃபேமிலி, இது டைனாஸ்டி இல்லையா, அதாவது நம்மளுடைய வம்சமே அழிகுடியக்கூடிய அந்த தன்மை பத்தி சொல்கின்றான். இந்த 4 காரணங்களால அவன் குழம்பி போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்டிசிஷன், அவனால எந்த டிசிஷனுமே எடுக்க முடியறது கிடையாது. போர் புரியணுமா, போர் புரியக்கூடாதா அப்படிங்கிற அந்த அந்த மனசோட கன்ஃபியூஷனோட பாத்தீங்கன்னாக்கா கையில் இருந்த அந்த காண்டிவத்தை வந்து விட்டுட்டு வில்லையும் அம்பையும் ஒரு பரம் போட்டுட்டு உட்கார்ந்துடுறான். இதுதான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் சாப்டருடைய அந்த நிறைவு பகுதி. அர்ஜுனாஸ் ஃபியர் ஆஃப் சின்ஃபுல் ரியாக்ஷன், அதாவது பாத்தீங்கன்னா பாவத்திற்காக அவன் வந்து பயம். பேட்டில் பெட்டர் டு டை இன் த பேட்டில் ஃபீல்ட் அன்ஆர்ம்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எந்த ஒரு ஆயுதமின்றி எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களால கொல்லப்படுவதே சால சிறந்தது என்று நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம், அந்த மாதிரி ஒரு மனசு அவனுக்கு வந்துருதாங்க. கில்லிங் ரிலேட்டிவ்ஸ் வந்து நமக்கு வந்து அவனுக்கு அந்த ஆசை எதுவுமே கிடையாது. அதனால வரக்கூடிய வெற்றியையோ அல்லது அரசையோ அவன் வந்து விரும்பவே இல்லை. உலகமே வந்தாலும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு தான் சொல்றான். அது எல்லாமே பிகாஸ் இஸ் எ பியூர் டிவோட்டி. ஸோ செயின்ட்லி குவாலிட்டிஸ் ஆஃப் அர்ஜுனா வந்து ரொம்ப அழகா வந்து இங்க கொடுத்துருக்காங்க. அவன் வந்து மிருதுவான ஹிருதயம் கொண்டவன். டஸ் நாட் வாண்ட் டு கில் ஈவன் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் 3 வேர்ல்ட்ஸ், 3 உடங்கள் அவர் கொடுத்தாலும் நான் வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்றான், யாரையும் கொல்ல மாட்டேன். ரெடி டு ஃபர்கிவ் எனி, அதாவது அக்கிரமக்காரர்களையும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு இருக்கு. there is no reaction in killing in them. so consider evil consequences even risking the refusing the obligation of the fight, அதாவது பாத்தீங்கன்னாக்கா போர்னுடைய விளைவு நினைச்சு அவன் வந்து வருத்தப்படுதல். ஆக்சுவலி அது ரொம்பவுமே கஷ்டமான சூழ்நிலை இல்லையா. ஸோ கான்சியஸ்னஸ் ஆப்ளிகேஷன் டு ப்ரொடெக்ட் த ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ், குடும்ப பாரம்பரியத்தை வந்து அழிந்து போகின்றதே என்ற வருத்தம், அது எல்லாமே எடுத்து சொல்றான். ரெடி டு பி கில்டு, அவர்களால் கொல்லப்படுவதே எனக்கு பரவாயில்லைன்னு நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் வருது அவனுக்கு. இட் டசன்ட் வாண்ட், திருப்பி அவங்கள தாக்கணும்ன்ற அவனுக்கு ரிட்டாலியேட் பண்ணணும்ன்ற இஷ்டமே இல்லை அவனுக்கு. கஸ்டம் அக்கார்டிங் டு சத்ரியா ஃபைட்டிங் பிரின்சிபல், அன்ஆர்ம்ட் அண்ட் அன்வில்லிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சத்ரியா பிரின்சிபல் பிரகாரமே அவன் வந்து மரணத்தை ஸ்வீகரிக்க அவன் ரெடியா ஆயத்தமாகிவிட்டான். kept his bow down, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கீழே அவனுடைய வில்லையும் அம்பையும் வச்சுட்டு அவன் வந்து ஒரு புறம் உட்கார்ந்து விடுகின்றான். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அத்தியாயத்தினுடைய விளக்கம். சோ மிச்சம் இருக்கக்கூடிய ஏதாவது ஸ்லோகங்கள் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம். உங்களை எல்லாரையும் அன்மியூட் பண்றேன் just for another